லார்டு அதாவது பாத்தீங்கன்னா பகவானை வந்து உயர்ந்த ஆளுமை என்பதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியறது இல்லையா? ஸோ வித் தட் கான்செப்ட் நாம இன்னைக்கு என்னென்ன இத்தனை நாள் நமக்கு நாலேஜ் இல்லாம சில காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தோம். அவர்கள் மீது கூட பாத்தீங்கன்னாக்கா நாம பக்தி செலுத்தணும். ஏன்னா வி ஹேவ் அவங்கள நாம வந்து வந்து வணங்கி இருக்கோம் நம்ம. ஸோ இன்னைக்கு வணங்கிட்டு நாளைக்கு நம்ம விடணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ யூ ஷுட் நாட். ஸோ அதனால வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதோட சேர்த்து பகவான் வந்து உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு நீங்க அவர் மேல பக்தி செலுத்துங்க. இது ஒண்ணுதான் உங்களை நான் எல்லாருக்கிட்டையுமே நான் வேண்டி கேட்டுக்குவேன் நான். ஸோ யாருடைய இதையுமே வந்து நம்ம வாதம் பண்ண தேவை கிடையாது. ஸோ வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் எவ்ரி திங் இன் த ரைட் டைரக்ஷன் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அதுக்கான ப்ரூஃப் இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இப்பெல்லாம் நம்ம படிக்க போறோம். இதுனாக்கா நம்ம ஹையஸ்ட் ஜீவாத்மா யாருனாக்கா பிரம்மா அப்படிங்கறது வந்து நம்ம படிக்க போறோம். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து படைத்தது. அதனாலதான் ஒவ்வொரு உலகம் இது ஒரு உலகம் தான் இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. தெர் ஆர் மல்டிபிள் லோகாஸ். அந்தந்த உலகங்களுக்கு ஒரு பிரம்மாவும் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் வந்து நிறைய வேத ரெஃபரன்சஸ்ல இருக்கு. ஸோ இப்ப ஆழ்வார்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாருமே வந்து தே ஆர் நாட் ஜீவாத்மாஸ். அவங்க எல்லாருமே வந்து ஸ்ரீ சுக்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பகவான் இடத்துல அவருடைய வெப்பன்ஸா இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் இந்த மாதிரி அவங்க ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவானே மறக்கக்கூடிய தன்மையில நாம தள்ளப்பட்ட போது அவருடைய ஆயுதங்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்துல தோன்றி ஆழ்வார்களாக தோன்றி அவங்க யாருடைய அவங்களுக்கு தாய் தந்தை என்பது கிடையாது. நம்ம வந்து போயிட்டு படிச்சோம்னாக்கா வி வில் கம் கெட் பேக். ஸோ நாயன்மார்ஸ் ஆர் ஆல் பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாம் ஒரு உன்னதமான ஆத்மாக்கள். அதாவது அவங்க எல்லாரும் நம்மள மாதிரி ஆத்மாக்கள். பட் பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை அடைந்த ஆத்மாக்கள். இப்ப எப்படி நம்ம ஆச்சாரியால் எல்லாம் இருக்காருங்க இல்லையா அந்த மாதிரிதான். ஆனா ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் நாட் பார்ன். அவங்க எல்லாருமே வந்து தோன்றியது. அதாவது பொய்கை ஆழ்வார்னா ஒரு பொய்கையில தோன்றியதுனால பொய்கை ஆழ்வார் அப்படிங்கிற பெயர் ஆக்சுவல் இருந்தது. ஸோ பெரிய ஆழ்வார் நம்ம ஆழ்வார் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆழ்வார். ஆண்டாலும் பாத்தீங்கன்னாக்கா ஷீ இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஆழ்வார்ஸ் அப்படின்றது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து தெர் இஸ் a லாட் ஆஃப் நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் என்னவோ அதுல நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். வி நீட் டு அக்செப்ட். பேசிக்கலி வந்து இவங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களான்ற வாதத்துக்கு நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாம் இன்னும் உண்மையை அறியும் அந்த இதுலதான் ப்ராசஸ்ல தான் இருக்கும். நாமளும் ஒரு நேரத்துல வந்து பிரம்ம நிலையை அடைஞ்சோம்னாக்கா கண்டிப்பா எது வந்து நமக்கு வந்து எந்தெந்த லெவல் நம்ம படிச்சது எல்லாமே கரெக்டா இருக்குன்றது அந்த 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 விஜுவலைசேஷன் நமக்கு வரும். அப்பயும் வந்து தர்க்கம் பண்ண தேவையே இல்லை. வி ஷுட் நாட் ஆர்கியூ. எப்பவுமே வந்து ஆர்கியூமெண்ட் வச்சுக்க கூடாது. ஏன்னா உண்மையை கண்டவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஆச்சாரியால் தான். நாம எந்த உண்மையே இன்னும் கண்டுக்கல. அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து படிச்சு we need to accept and move forward. ஸோ அதாவது ரைட் டைரக்ஷன்ல புரிஞ்சுக்கணும். யூ ஷுட் நோ த இன்டென்ஷன் ஆஃப் த ரைட்டிங். அதை தெரிஞ்சுட்டு படிக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஸோ திஸ் இஸ் ஒன் திங் ஐ வுட் லைக் டு டெல். ஸோ பிற தேவர்கள் அனைவருமே இந்த பௌதிக உலகம் ஈவன் சொர்க்கலோகம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்டு தான் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு கோலோக சாட்லயே உங்களுக்கு காட்டுவேன் நான். ஸோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா தொடர்பு உடையவர்கள் தான். ஸோ அதனால்தான் தேவர்களா இருந்தாலும் அவங்க கூட வந்து நிறைய பேர் சோதிக்கிற தன்மையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? கோபம் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம கடவுளா வணங்கக்கூடிய சில பேர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சில கடவுள்கள் அனைத்துமே வந்து தே ஆல் நம்மள இந்த மெட்டீரியல் மோட்ல இருக்கக்கூடிய அந்த சுபாவமும் அவர்களிடத்திலும் கொஞ்சம் உண்டு. நமக்கும் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர் ஆல் எலிவேட்டட். ஏன்னா பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப சிவபெருமான் பாத்தீங்கன்னா யார் மேல வந்து தியானம் பண்கிறார் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க? மகாவிஷ்ணு மேலதான் சதா சர்வ காலமும் அவர் தியானித்து கொண்டிருப்பது ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம we need to accept what is there அப்படிங்கறது வந்து நம்ம கண்டிப்பா புரிஞ்சுண்டு அதை வந்து எடுத்துட்டு போகணும். அதுதான் நம்மளுடைய அதாவது நம்ம நாலேஜ் ரிசீவ் பண்ணதுக்கான ஒரு ஆதாரம். அவ்வளவுதான். ஸோ அக்ஷர பிரம்ம யோகம். ஸோ பகவானை அடையதல். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து we will pray the prayers முடிச்சுட்டு we'll enter into the session. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ் அவங்களுடைய அனுகிரகம் இல்லாம கண்டிப்பா நம்ம வந்து எந்த நாலேஜுமே நம்ம ரிசீவ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய மரியாதை கலந்த வணக்கங்களையும் தெரிவிச்சுட்டு ஸோ இந்த பிரேயர்ஸோட நம்ம வந்து இந்த செஷனுக்கு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய சலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நேத்து நாம பார்த்தது ஞான விஞ்ஞான யோகம், அதை பத்தி படிச்சோம் இல்லைங்களா? ஸோ அதுல பகவானுடைய பற்றிய அறிவின், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவரை பற்றிய மகிமை, அவர் எந்தெந்த சொரூபங்கள்ல இருக்கின்றார், அவருடைய ஆற்றல்கள், நீரினுடைய சுவை அவர்தான், அதுக்கப்புறம் ஓம்கார ஒலியும் அவர்தான் அப்படிங்கிற சிலதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே நாம நேத்து பார்த்தோம். ஸோ அவரிடம் சரணடைந்தோர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதாவது அவங்க அவருடைய இடத்திற்கு செல்வதற்கான மார்க்கமும் கிடைக்கின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ தேவர்கள் வழிபடுவது என்பது தேவ உலகங்களுக்கு நாம செல்கின்றோம். ஸோ தேவர்களை வழிபட்டாலும் உண்மையிலே அந்த பலன்கள் அனைத்துமே பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. ஏன்னா அவர்களை படைத்தவரும் பகவான் தான் இல்லைங்களா? தேர் ஆல் மார்டல்ஸ், அதாவது இம்மார்டல்ஸ். அவங்க எப்பொழுதுமே நித்தியமானவர்கள் தான். ஆனா அவங்க இந்த பொருள் உலகத்தை ரட்சிப்பதற்காக பகவானால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். சோ உண்மையிலே அந்த பலன்கள் அனைத்துமே, அவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாமே நம்ம நேத்து பார்த்தோம். ஞானம் என்றால் என்ன, அதாவது நாம who am I அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். ஸோ ஆத்மாவை பற்றியும் இந்த உடலை பற்றி, மேட்டர் அண்ட் ஸ்பிரிட், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானமாகின்றது. விஞ்ஞானம் என்பது பகவானும் இந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் விஞ்ஞானம். ஸோ நாம் எவ்வாறு பகவானிடத்துல பக்தி கொள்ள முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையும் நேத்து பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னாக்கா இது அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பரமத்தலத்தை பற்றி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆர்ஷியத எந்தியே. ஸோ இது பாத்தீங்கன்னாக்கா ஆத்தியாத்மம் என்றால் என்ன, ஆதி பூதம் என்றால் என்ன, ஆதி தெய்வம் என்றால் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பிரயாண காலத்துல ஒருவர் எவ்வாறு பகவானை நினைக்க முடியும் அப்படிங்கிறது. நம்ம இறக்கும் தருவாயில நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அடுத்த பிறவி. இது மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது பகவான் இந்த பிரயாண காலே அபிஷாமம் தே விதுர் யுக்த சேதச, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரயாண காலத்திலும் என்னை யாரு அதாவது நினைச்சுண்டா அவர்கள் நிச்சயமாக என்னிடத்தில் சேர்கிறார்கள் அப்படிங்கறத லாஸ்ட் சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. அததான் கொஷினா வச்சு இப்ப நம்ம அர்ஜுனர் கேட்பார், அது எப்படி சாத்தியம்? பிரயாண காலத்துல நான் எப்படி உன்னை ஏன்னா உயிர் விடும் தருவாயில இந்த உடல் உபாதைகள் மேலதான் நமக்கு போக்கஸ் இருக்குமே ஒழிய பகவான் மேல நம்பிக்கை இருக்கும் பொழுதும் கூட நம்மளால எப்படி அவருடைய பெயர்களை ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற கொஷின் கேட்கிறார் அர்ஜுனர். அர்ஜுனர் 8 கேள்விகள் கேட்கிறார் ஆக்சுவலி. சோ இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி அப்படிங்கிற, தஸ்மா சர்வேஷு காலேஷு, சதா சர்வகாலமும் பகவானுடைய நாமங்களை நாம சொல்லிண்டே வந்தோம்னாக்கா பை பிராக்டிஸ் நாம கண்டிப்பாக இறக்கும் தருவாயில we will be able to recollect his name. அவருடைய நாமத்தை நம்மளால ஈஸியா நான் நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது, தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் எவ்வாறு, அது எல்லாத்தையுமே பார்க்க போறோம். பொருள் உலகம் என்ன, அருள் உலகம் என்ன, இதை பத்தியும் பார்க்க போறோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்தலத்தை சேருவதற்கு நாம தூய பக்தியினுடைய அந்த டாப் மோஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா அது எவ்வாறு நமக்கு உதவுகிறது அப்படிங்கிறதையும் நாம இந்த அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். சோ அர்ஜுனர் கேட்கக்கூடிய 8 கேள்விகள் இதுதான். பிரம்மம் என்றால் என்ன? நாம் எல்லாருமே அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் ஆத்மா அப்படிங்கறது சொல்றதுதான் அகம் பிரம்மாஸ்மி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அழிவற்றவன் தான் இந்த ஜீவாத்மா.
சோ அவர் யாரிடம் இருந்து வந்தது? எல்லாருமே நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான். சோ ஆத்யாத்மா என்றால் என்ன? இந்த ஆத்மாவை வந்து கட்டுப்படுத்துபவன், அதாவது இந்த ஜீவனின் உள்ள வந்து பாத்தீங்கன்னா சுய இயல்பாக இருப்பதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்யாத்மா. அதாவது இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும், அதாவது ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள், அதனுடைய இயல்புகள், சோ அதை பத்தி படிக்கிறது தான் வந்து ஆத்யாத்மா. ரெண்டாவது கர்மம் என்றால் என்ன? வேலை, நாம செய்யக்கூடிய செயல்தான் கர்மம். அதாவது இந்த உலகத்துல வந்து நாம இந்த 3 குணங்களோட சம்பந்தப்பட்டு நாம எந்தெந்த வேலைகள் செய்கின்றோமோ அது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் தான். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம செல்லும் பொழுதுதான் நிர்குணவாதியாக ஆகின்றோம், பந்தப்படாமல் பகவானுடைய இடத்திற்கு சென்று சேர்கின்றோம். ஆனா இந்த 3 குணங்கள்ல செய்யக்கூடிய எந்த செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தப்படுத்துபவை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆதி பூதம் அப்படின்னா என்ன? இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிபூதம். சோ நாம வந்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சொந்தமானது, அதாவது இந்த பூமிக்கு சொந்தமானது. பஞ்சபூதங்களோட இந்த உடல் வந்து சம்பந்தப்பட்டது. பிறக்கும்பொழுது நம்ம ஒரு பர்டிகுலர் சைஸ்ல இருக்கும், வளர்கின்றோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யவ்வனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மிடில் ஏஜ், நம்மளுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் வந்து வயோதிகம். சோ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல எத்தனை மாற்றங்கள் ஏற்படுகின்றது இல்லையா? அதே மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இப்போ கரோனா வந்திருக்கு, இல்லைன்னா சுனாமி வரும், இந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன்ஸ், இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் அனைத்துமே எக்ஸ்டர்னல் இதுல வந்து நடக்கக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி பூதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆதி தெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா பகவான், ஏதாவது தேவர்களும் பகவானும், அதாவது அவர்களுடைய இம்பாக்ட் நம்ம இந்த உலகத்துல என்னென்ன நடக்கிறது, சில தேவர்கள் கொடுக்கக்கூடிய அனுகிரகங்களால நமக்கு மழை பொழிகின்றது, வறட்சி வருகின்றது, சோ புயல், இது எல்லாமே சுனாமி, அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கரோனா வைரஸோட 2 வருஷமா அவஸ்தைப்பட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி தெய்வத்தினுடைய செயல் வாட் ஆர் த ஆக்ஷன்ஸ் பர்ஃபார்ம்டு, அது வச்சுதான் நம்ம வந்து ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்றோம். நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானோட விராட் ரூபம், 2 ரூபங்கள் உண்டு பகவானுக்கு. ஒண்ணு வந்து விலாச விரிவாக்கம், இன்னொன்னு வந்து விராட் சொரூபம் அப்படின்னு சொல்லுவோம். ஆன்மீக உலகத்துல வந்து ஏற்படக்கூடிய அவருடைய விரிவாக்கங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய எனர்ஜி லெவல்ஸ் எல்லாமே சிமிலரா இருக்கும், ஆற்றல்கள் அனைத்துமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். சோ அங்க பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா வில் எக்ஸ்பேண்ட் அஸ் பலராமா சங்கர்ஷ்ணா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அனிருத்தா, இந்த மாதிரி வந்து எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே ஒரு வாசுதேவா, இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாம் வரும், நாராயணா, இந்த எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், அனைவரும் ஒருவரே. ஓகேங்களா? ஆன்மீக உலகத்துல. ஆனா அதே பௌதீக உலகத்துக்கு வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபீரியர் எனர்ஜியோட இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகமே வந்து இன்ஃபீரியர் தான். ஸோ அவங்க வந்து சுப்பீரியர் பிளேஸ் அது ஆக்சுவலி. ஸோ இங்க வரும்பொழுது இங்க வந்து விராட் சொரூபம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த விராட் சொரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உடல்ல இந்த அனைத்து அண்டங்களுமே இருக்கும், அனைத்து தேவர்களும் அவருடைய உடல்ல தான் இருப்பாங்க. தட் இஸ் கால்ட் அஸ் த ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி யக்ஞன் என்பது யக்ஞம் செய்யக்கூடிய யக்னேஸ்வரன், சோ அவரை பற்றி கூறுவதுதான் வந்து பரமாத்மா. சோ நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய பரமாத்மா ஸ்வரூபம் அவர் தான் வந்து ஆதி யக்ஞன் ஆக்சுவலி. அவருக்கு இன்னொரு நாமம் என்னன்னாக்கா ஷீரோயதாட்சிய விஷ்ணு அப்படிங்கறத வந்து நாம கோலோக சாட்ல காட்டும் போது நான் சொல்றேன் இன்னைக்கு. சோ ஆதி யக்ஞன் எங்கே வசிக்கிறார்? நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்திருக்கார். ஒவ்வொரு உயிர்வாழினுடைய ஹிருதயத்திலுமே அவர் வீற்றிருக்கிறார் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எவ்வாறு எப்படி நினைவில் கொள்வது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாழ்நாள் முழுவதும் நீங்க பயிற்சி செஞ்சாலதான் கண்டிப்பா உங்களையே அடியாம பகவானுடைய நாமம் வந்து கண்டிப்பா உச்சாடனம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன வயசுல நம்ம என்ன பழகுறோமோ அது கண்டிப்பா இறக்கும் வரைக்குமே இருக்கும். அதனாலதான் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே சின்ன வயசுலயே சொல்லி கொடுக்கணும். அந்த 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்குள்ள என்ன மனசுல பதியுதோ அது கண்டிப்பா கடைசி வரைக்குமே நம்ம வந்து அழிக்கவே முடியாது. சோ அதனால இப்ப கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா உட்காரும்போது எழுதும்பொழுது கூட பகவானை வந்து அவருடைய நாமங்களை சொல்வது நிறைய பேருக்கு உண்டு இல்லையா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அது சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் இருக்கிறது தான். சோ அந்த மாதிரி பகவானுடைய நாமங்களை வந்து நம்ம ஜபிக்க அந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்கான்சியஸ் மைண்ட்ல போயிட்டு
நின்னுடும். சோ அதனாலதான் எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் டக்குன்னு நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற அந்த வார்த்தை வந்து வந்துரும். கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து கண்டிப்பாக நமக்கு வரும். எஸ், விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. மாதாஜி 8.1 மாதாஜி. 8.1ங்களா மாதாஜி? எஸ். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் சகிம் புரோக்தம் அதிதைவம் கிம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் நம்ம அந்த 8 இது படிச்சோம் இல்லையா, அதுதான் அதனோட ஸ்லோகங்கள் தான் இது ரெண்டுமே. பிரம்மன் என்பது என்ன, ஆத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் அதாவது கர்மம் அப்படின்னா என்ன, இந்த ஜடத்தோற்றம் தான் என்ன, அந்த 8 ஜட சக்திகள், அதான் இந்த புவி வாழ்க்கை, தேவர்கள் யாவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் படைப்புல வந்த தேவர்கள் எல்லாம் யார், இவற்றை பற்றி தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. 8.2 வாசிங்க மாதாஜி. அதி அந்யக கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே சகதம் ஞாயோ அசி நியதாத்மபி. எஸ். ஹரே கிருஷ்ணா. யாகங்களின் இறைவன் யார்? சோ யாகங்களுடைய இறைவன் வந்து நம்ம பரமபுருஷ பகவான் தான். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், நம்ம இந்த உயிர்வாளிகளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பரமாத்மா ஸ்வரூபத்துல 4 கைகளுடையவராக வசிக்கின்றார். சோ பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படிங்கிறது வந்து பக்தி ஸ்ரத்தையோட செய்யறவங்க கடைசி காலத்துல உயிர் விடும் பொழுது பகவானை எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், 3rd ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்ச அக்ஷரம் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானு வாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் சுபாவோ தியாயாத்மம் உச்யதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சஞ்சிதகா. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம் எனப்படுவது என்ன என்றால் அழிவற்ற உன்னதமான அதன் சுபாவமான நித்திய இயற்கை. ஏன்னா பகவானுடைய படைப்பது, ஆத்ம ரூபம் என்பது பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான். we are all part and parcel of him இல்லையா. ஆனா நம்மளா ஒரு அணு ஆத்மா சைஸ் தான் நம்ம இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட ஜீவாத்மா தான் ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றது. சோ அவனுடைய சுபாவங்கள் எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி, 2nd சாப்டர்லயும் படிச்சிருக்கோம். சோ ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள், மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் வந்து கர்மா, அதாவது பலநோக்கு செயல்கள் அனைத்தும் வந்து கர்மா என்று அழைக்கப்படுகின்றது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 8.4. எஸ் எஸ். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் ஷரோ பாவக புருஷசாதி தைவதம் அதி அஞ்சோ அகம் ஏவாத்ர தேகே தேக பிரதாம்பர. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஆதி யஜ்ஞம், ஆதி யஜ்ஞன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வரன், அதாவது உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அர்ஜுனர் அப்படி சொல்றாரு, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள இந்த பௌதீக இயற்கை, இங்க எப்பவுமே சேஞ்சஸ் நடந்துன்னு தான் இருக்கும். இந்த உலகம் பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சேஞ்சஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். அந்த சேஞ்சஸ் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிபூதம். எப்படி இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது முதல் அதாவது முதுமை வரை சேஞ்சஸ் ஏற்படுகின்றதோ, இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு பட்டாம்பூச்சினுடைய எப்படி அது வெளியே வர்றது அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு அந்த குக்கூன்ல இருந்து வெளியே வந்து பறக்க, அந்த ரெக்கை விட்டு பறக்கக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சேஞ்சஸ். இந்த சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் இந்த உடலுக்கு எப்படி ஏற்படுகின்றதோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிபூதம். இந்த உலகத்துக்கு இதெல்லாம் எக்ஸ்டர்னல் சேஞ்சஸ். ஸோ அதே மாதிரி வந்து நேச்சுரல் கெலாமிட்டிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா
இட் வில் கம் அண்டர் ஆதிபூதா ஒன்லி. ஸோ சூரிய சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் ஆதி தெய்வம் எனப்படும். விஸ்வரூபத்தை பற்றி நம்ம அடுத்த 2 சாப்டர்ல கண்டிப்பா படிப்போம். ஸோ அவருடைய உடல்ல எல்லாமே இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட வந்து அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் 9th 10th சாப்டர்ல படிப்போம். அந்த தரிசனத்தையே வந்து நம்ம 11th சாப்டர் விஸ்வரூப தரிசனம் யோகம் அப்படின்ட்டு நம்ம வந்து படிப்போம் நம்ம. ஸோ இந்த 12th சாப்டர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும். யூ வில் ஃபைண்ட். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ நம்ம கர்ம யோகத்துல படிச்சோம். ஆனா வந்து இப்ப நம்ம படிக்க போறது பகவானை பற்றி தான் நம்ம நிறைய படிப்போம். ஸோ அது ஆதி தெய்வம். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிருக்கும் பரம புருஷன் ஆகிய நான் ஆதி யக்ஞன் என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் பகவானே. ஸோ ஹீ இஸ் த ஆதி யக்ஞா அப்படிங்கறத வந்து கிளியரா நமக்கு தெரியறது. எஸ் 5 வாசிங்க மாதாஜி. அந்த ஹரே கிருஷ்ணா. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யக் பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்ய அத்ர சம்சயகா. எஸ், ஒருவன் தனது வாழ்வின் இறுதி காலத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரயாண காலம் அப்படிங்கிறது வந்து இந்த நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்தை விட்டு இந்த உடலை விட்டு செல்லும் காலம் தான் பிரயாண காலம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், அதாவது பகவானை மட்டுமே நினைத்து கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இந்த 8.5 ஸ்லோகத்தை வந்து நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. திஸ் இஸ் த கேரண்டி. உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது யாருன்னா நம்ம சுப்ரீம் பர்சன் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம ஆனா இட் இஸ் நாட் ஈஸி. ஆனா நாம இறக்கும் பொழுது இந்த வாத பித்த கபம்ல வந்து பேச முடியறதோ இல்லையோ, மனசளவுல என்ன சிரமம் படுவோமோ எனக்கு தெரியாது. அந்த சுச்சுவேஷன்ல வந்து பகவானை நினைக்கிற கூடிய மனசு கொடுத்திருந்தா கண்டிப்பாக அவருடைய ஆளுமையில நம்ம போய் சேர்கின்றோம், அதாவது மோட்சகதி அடைகின்றோம். ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு ஸ்டோரி. ஆக்சுவலி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாண்டவர்களுடைய வனவாச காலம் தொடங்கினப்போ வனவாசத்துக்கு போகிறார்கள். ஸோ அங்கே ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீர்நிலையில போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தம்பியா போயிட்டு போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த யக்ஷருடைய கேள்விக்கு வந்து பதில் கொடுக்க முடியாமல் ஒவ்வொருத்தருமே வந்து அந்த தண்ணீரை கொடுத்து படுத்துடுறாங்க. அதாவது இறந்த போஸ்டர் தான் அது ஆக்சுவலி. ஸோ போன 4 தம்பிமார்களும் திரும்பி வரவில்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சின்ற தர்மர் அங்கே வந்து பார்த்தாக்கா 4 பேரும் விழுந்து கிடப்பதை பார்க்கின்றார். ஸோ அப்புறம் அவரும் வந்து இந்த அங்க இருக்கக்கூடிய நீர்நிலையில வந்து கை வைக்கும் போது அங்க அசரீரி வந்து கேட்கின்றது. ஸோ என்னுடைய கேள்விக்கு நீ விடை கொடுக்காமல் இந்த நீர்நிலையில தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து புரியறது, ஓகே இவங்க எல்லாமே கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாம தான் இந்த மாதிரி தண்ணி குடிச்சு படுத்திருக்காங்க அப்படிங்கறத வந்து தர்மவானுக்கு புரியறது. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு அவரும் வேண்டுகோள் வைக்கிறார். ஸோ அந்த யக்ஷன் வேற யாருமே கிடையாது, யம தர்மராஜா தான். அதாவது யுதிஷ்டருடைய தந்தை தான் அவர். ஆக்சுவலி குந்தி தேவி வந்து அவரை நோக்கி தவம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த மந்திரத்தை உபதேசித்து தான் வந்து தர்மர் வந்து பிறந்தார். சோ தர்மத்தை வந்து பரிபாலிப்பவர்கள் யாருன்னாக்கா யம தர்மராஜா தான். ஏன்னா அவருக்கு பாவம் கரெக்டா பாவத்தையும் எடுத்துருவார், புண்ணியத்தையும் அக்கௌண்ட் பண்ணிடுவார், எந்த பாரபட்சமே பார்க்க மாட்டார். சோ நீதிபதிகளில் பாத்தீங்கன்னாக்கா நான் யமன் அப்படிங்கிறதையும் வந்து பின்னாடி வரக்கூடிய அந்த வைபவங்கள்ல நம்ம படிக்கத்தான் போறோம். பகவானுடைய ரூபங்கள் எந்தெந்த விதத்துல நாம நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுப்பாரு பகவான். சோ அதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறார் அவர் வந்து, உலகத்திலே மிகவும் அற்புதமான விஷயம் எது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கிறார். ஆக்சுவலி நாம எல்லாருமே வந்து அழியக்கூடிய உயிர்வாழிகள் தான். இருந்தாலும் அந்த மரணத்தை வந்து நாம் எதிர்கொள்ளவே அதாவது நமக்கும் மரணம் வரும், வேற யாராவது இறந்துட்டா கூட நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். ஆனா அந்த மரணம் நாமளும் ஒரு நாளைக்கு சந்திக்கணும்ன்ற அந்த இது வந்து நமக்கு வந்து மனசுல வர்றதில்லை ஆக்சுவலி. சோ ஒவ்வொரு கணத்திலும் நமக்கு வந்து அதாவது மரணம் என்பது நமக்கு தலைமையில இருக்கத்தான் செய்கிறது. எப்ப மரணம் நேரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? சோ ஒவ்வொரு கணத்திலும் 100,000கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. எப்பொழுதுமே இது நடந்துட்டேதான் இருக்கும். பிறப்பு என்பது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இறப்பு என்பதும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த உலகத்துல. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இருப்பதில்லை. நாம எப்பொழுதுமே நித்தியமானவர்கள்,
எல்லாத்தையுமே இப்படி சொத்து சுகம் எல்லாம் நிறைய சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் நம்மளுடைய ஆசைகள் இருக்கு இல்லையா. சோ அவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆசைப்படுறவங்க, காமமாக இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் வச்சுட்டு இருக்கவளுக்கு வந்து அவங்க வந்து மரணத்துக்கு வந்து எப்பொழுதுமே தயாராக இருக்க மாட்டார்கள். மரணமா அது வருங்காலத்துல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது இப்படி ஒரு அதாவது நித்தியமற்ற உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நித்தியமானவர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அவர்களுக்கு உண்டு. சோ அப்ப பார்க்கும்பொழுது மரணத்தை வந்து அவர்கள் எதிர்கொள்ள தயாராகவே இருக்க மாட்டார்கள். சோ அந்த தன்மைக்கு தான் அதுதான் வந்து இந்த உலகத்திலே மிக அற்புதமான விஷயம் அப்படின்றது வந்து சொல்றாரு யுதிஷ்டிர மகாராஜா. சோ அதுதான் நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது. மரணம் என்னைக்கு இருந்தாலும் நாம் மரணத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பயப்படவே கூடாது ஆக்சுவலி பேசிக்கலி. ஸோ ஆனா நமக்கு வந்து அந்த ஞானமே சில சமயத்துல இருக்கிறது கிடையாது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 8.6. ஹரே கிருஷ்ணா. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்ய அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதகா. எஸ், எம் எம் வாம் வாபி ஸ்மரன் பாவம். அதாவது நாம உடலை விடும்போது நம்மளுடைய அந்த நினைவு நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எதை நினைத்து கொண்டிருக்கின்றதோ அதேதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட அந்த நிலை தான் நமக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறத வந்து கரெக்டா வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ, சோ நெக்ஸ்ட் ஜென்மத்துல வந்து நாம இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துக்கு நமக்கு அதுக்குதான். ஆனா அவ்வாறு நினைக்கிறதுக்கும் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளும் வந்து டேலி ஆனாதான் அந்த நினைவே நமக்கு வரும். சோ என்ன நினைக்கணும்ன்ற அந்த இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பாஸ்ட் டீட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை பொறுத்துதான் நமக்கு நினைவே அங்க வரும். சோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய நினைவுகள் வந்து கரெக்டா செட் ஆகும். சோ இவந்தோ அது ரைட்டா ராங்கான்றது தெரியாது, பட் இதுவாக இருக்கணும்ன்ற அந்த மனசுல வர்றது இல்லையா, தட் இஸ் ஆல்வேஸ் பேஸ்ட் ஆன் த நம்மளுடைய பாஸ்ட் டீட்ஸ். சோ அந்த நிலையை அவன் அடைகின்றான். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரத மகாராஜா வந்து அவர் வளர்த்த அந்த மான் மேல இருக்கக்கூடிய பற்றுதல்னால அவர் உயிர் விடும் பொழுது இந்த மானை யார் பாத்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த யோசனையிலே அவர் உயிரை விட்டார் ஆக்சுவலி. அந்த அளவுக்கு பற்றுதல். யார் ஒருவர் இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் மேல வந்து நம்ம ஆசைப்படுகின்றோமோ நாம் அதுவாகவே அடுத்த ஜென்மத்துல வந்து கண்டிப்பாக திரும்பி வருகின்றோம். சோ அடுத்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் மானாக பிறக்கின்றார். ஆனா இருந்தாலும் அவருடைய பூர்வ ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்திருக்கக்கூடிய புண்ணிய காரியங்கள்னால பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த மான் உருவத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது விடுதலை அடைந்து அடுத்த ஜென்மம் என்பது ஜடபாரதராக வந்து ஒரு பிராமண ஃபேமிலியில வந்து பிறக்கின்றார். அங்கிரிசா மாமுனி ஃபேமிலியில வந்து பிறக்கின்றார் ஜடபாரதர். சோ இந்த ஸ்டோரி வந்து ராதிகாம்மா சொல்லுவாங்க. சோ அப்புறமா வந்து பகவானுடைய கைங்கரியங்கள் எல்லாம் சேர்ந்து மோட்சம் அடைந்து பகவான் இடத்துக்கு போகிறார் அவர் வந்து. எஸ், இதுதான் அந்த இது. பரத மகாராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்லுதல், தவ வாழ்வில் ஈடுபடுதல், மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல், மானின் உடலை துறந்தும் மீண்டும் மறுபிறவி, அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறத்தல், பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தன. ஏன்னா அவருடைய செய்த செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நல்ல நற்காரியங்கள் எல்லாமே செஞ்சிருந்தார் இல்லையா. அந்த புண்ணிய பலன்கள்னால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பது இந்த ஜடபாரதராக வந்தப்போ கிடைக்கிறது ஆக்சுவலி. மன்னர் ரகுகரின் பல்லக்கு ஜடபாரதர் சுமந்து செல்லுதல். சோ வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபாரதர் நின்று செல்லுதல். ஏன்னா ஒரே ஒரு எறும்புக்கு கூட வந்து தீங்கு நினைக்க கூடாது, பாவம் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய மனசு அவருக்கு. பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபாரதரை அவங்க 2 பேருக்குள்ள வாக்குவாதம் அவர் திட்டாரு. ஜடபாரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூடுதல். அதாவது ஒரு உயிரை வந்து கொல்வதற்கு பாவம். சோ இது அதுலயும் ஆத்மா இருக்கு, பகவான் இருக்கார், அதனாலதான் நம்ம வந்து அதையெல்லாம் கடந்து செல்லும் பொழுது நம்ம வந்து தூரமா செல்லணும்ன்ற அந்த இது வந்து சொல்றாரு ஆக்சுவலி. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவரையே வந்து அந்த மன்னர் வந்து ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கிறார். சோ ஜடபாரதரும் மோட்சம் அடைந்து பகவானிடத்தில் போய் சேருகின்றார். சோ இது வந்து பாகவதத்துல 5th கேண்டோல 9th சாப்டர்ல இருக்கு, நீங்க படிக்கலாம். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்யாச யோக யுக்தேன சேதசானான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு எத்தனாவது ஸ்லோகம் பாருங்க.
அது 7th ஸ்லோகம் நான் மாதாஜி. 7th தான் வாசிக்க சொன்னேன் உங்களை. நீங்க 8th சொன்ன மாதிரி. இல்ல சாரி இல்ல மாதாஜி. no problem. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யோத்யச மய்யார்பித மனோ புத்திர் மாம் ஏவைஷ்ய சம்சயதா. சோ இங்க ஹரே கிருஷ்ணா. பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பிக்சர்ல பிரகலாதன். சோ தைத்யாஸ் வந்து அசுர குலங்கள், ஆதித்யாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் வம்சம். சோ தைத்தியர்கள் வந்து அசுரர்கள். சோ அதுல பிறந்தவர் தான் பிரகலாதன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அந்த பாடசாலையில பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேக் பீரியட்ல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்கள், கீர்த்தனங்கள், டான்ஸ் இதுதான் அவர் செய்யறது ஆக்சுவலி அந்த சுச்சுவேஷன்ல கூட. ஸோ இந்த மாதிரி வந்து தேர் யூட்டிலைசிங் த டைம் ஃபார் த டிவோஷனல் பார்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அர்ஜுனர் கிட்ட வந்து பகவான் சொல்றார், என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உருவத்துல என்னை என்னைக்குமே எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. அதாவது உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ஆஸ் எ சோல்ஜர் இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மகாரதர் தான். ஸோ ஆஸ் ஈஸ் ஒரு போர் வீரனாக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கடமை என்னன்னா போர் புரிய வேண்டும். அதுதான் அவருடைய தர்மம் கூட. ஆனா அந்த இனி என்ன மனசுல நினைச்சுட்டு போரை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த பலன்கள் எல்லாமே எனக்கு அர்ப்பணம் ஆகி விடுகின்றது, உனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம இந்த போர் புரிதல் என்பது நீ செய்யணும்ன்றது வந்து கிளியரா சொல்றாரு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. ஸோ இதுல இருந்து நாமளும் ஒரு டேக் ஹோம் என்னன்னாக்கா, நம்மளுடைய கடமைகள் எதுவா இருந்தாலும் அதை செய்து பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். ஸோ அவருடைய நினைவிலே நம்ம இந்த செயல்கள் செய்யும் பொழுது நாம எந்த விதமான பந்தங்களுக்கும் நம்ம ஆட்கொள்ளப்படுவதில்லை, ஏன்னா மோட்சகதியை அடைகின்றோம் அப்படிங்கறது வந்து நாம கிளியரா தெரிஞ்சுக்கணும். எஸ், 8th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்யாச யோக யுக்தேன சேதசானான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் ஆதிபாத்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா. பரம புருஷ பகவான் ஆகிய அவரை பற்றி தியானித்து எப்பொழுதும் தனது மனதில் மனதை நிலைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக என்னை அடைகின்றான். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபத்தை நம்ம வந்து கண்டிப்பா இதுக்கு நம்ம ஒப்பிடலாம். நம்ம செய்யக்கூடிய இந்த ஜபங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக பாத்தீங்கன்னாக்கா அடையணும்னாக்கா நம்ம வந்து பகவானை மனதுல நிலைநிறுத்தி சோ பகவான் மேல பக்தியை வச்சுட்டு அந்த ஜபங்களை நாம செய்யணும். ஸோ அவ்வாறு செய்யும் பொழுது நம்ம வந்து பூரண பலனாக இருக்கக்கூடிய அவருடைய இடத்துக்கு நாம சென்று அடைகின்றோம். நம்ம அதை வேண்டவே தேவையில்லை, பக்தி மட்டும் செலுத்தினா போறோம். நம்ம இறுதி ரிசல்ட் அவர் கையில கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கருணையால நாம எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு மேலவே நமக்கு நன்மைகள் கிடைக்கும். எதுவுமே நமக்கு இவ்வளவுதான் வேணும்னு கேட்கவே கூடாது. ஸோ எதுவுமே நம்ம டிஃபைன் பண்ணோம்னா அதனுடைய பலன்களுடைய விளைவுகள் எல்லாம் நமக்கு பந்தப்படுத்தும். அவர் என்ன கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசை நம்ம வச்சுட்டோம்னாக்கா நமக்கு வந்து எப்பொழுதுமே நன்மைதான் பகவான் கொடுப்பார் இல்லைங்களா. ஒரு குழந்தை அழும் போது பாத்தீங்கன்னாக்கா சாக்லேட் கேட்டுச்சுனாக்கா தாய் வெறும் சாக்லேட் மட்டும் தான் கொடுப்பான். ஆனா அதே வந்து குழந்தை அழுந்துட்டே இருந்துச்சுன்னா தாய் வந்து நினைச்சாக்கா சாக்லேட் மாத்திரம் இல்ல வேற ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா கூட எக்ஸ்ட்ராவா கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் பகவான் கூட நமக்கு தாய் மாதிரி தான். ஸோ நாம் எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் மாதிரி தான். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பாக அவர் வந்து பார்த்துக்குவார். நாம ஒண்ணுதான் செய்யணும், என்னன்னா அவர் மேல பக்தி. அதுவும் எந்த விதமான பக்தி, அதாவது களங்கமற்ற அந்த கலப்படமற்ற பக்தியை நம்ம வச்சுக்கணும், அனன்ய பக்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு. எஸ், பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த 6th canto அஜாமிலா என்பவருடைய ஒரு ஸ்டோரி இது. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்யா குப்ஜக என்னும் ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா அஜாமிலன் ஒரு பிராமண குடும்பம், நல்ல ஆஸ்டாரிட்டி குடும்பத்துல தான் பிறந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்த பிராமண குணங்கள் அனைத்தையுமே இழந்தான். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் சின்ன வயசுல இருந்து அவரது தாய் தந்தை எல்லாமே நல்ல இதுதான் சொல்லி கொடுத்தாங்க. காட்டுக்கு போய் பூ பறிச்சுட்டு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேசியை இந்த நிலையில பார்த்து he also changes. அதாவது சக்தி வாய்ந்த ஒரு புலன் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் அவனை வந்து கீழே தள்ளிடும்.
ஸோ அது இரு இரு போத் த ஜெண்டர்ஸ் இட் இஸ் அப்ளிகபிள் ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஈ பீங் எ வெரி ஆஸ்பீஷியஸ் ஃபேமிலியில பிறந்து தாய் தந்தையரும் நல்ல இதுல இருந்தவங்களை வந்து அவனுக்கும் வைஃப் அதாவது குழந்தை உண்டு, அதுக்கப்புறம் வந்து மனைவி உண்டு, எல்லாருமே உண்டு. இருந்தாலும் அவன் வந்து இந்த இதுல வந்து பார்த்து இந்த கண்ணால வந்து ஹி காட் ஈர்க்கப்பட்டு ஸோ இந்த கண் செய்த ஒரே ஒரு தவறினால வாழ்நாள்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த வேசியோடைய வாழ வேண்டியதாயிற்று. அவளுக்கும் 10 பிள்ளைகள் பிறந்து ஸோ அதுல வந்து கடைசி பிள்ளைக்கு வந்து அவன் வந்து நாராயணான்ட்டு பேர் வச்சான். ஸோ சதா சர்வ காலமும் நாராயணா நாராயணா அப்படின்றது தான் அவன் கூட்டிகிட்டே இருக்கிறது. ஏன்னா எப்பவுமே கடைசி பிள்ளை மேல எப்பவுமே பாசம் ஜாஸ்தி இல்லை எல்லாருக்குமே, அதே மாதிரிதான். ஸோ அவளை மணந்த பிறகு அவன் பிராமணருடைய செயல்களை எல்லாம் விடுத்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து கொலை கொள்ளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சண்டாளத்தனமான செயல்கள் அவன் செஞ்சது ஆக்சுவலி. ஸோ கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல், இது எல்லாத்தையுமே சேர்ந்து ஈடுபட்டு 88 வயதில் ஆண்டுகளை கழித்தான். 88 இயர்ஸ் ஆச்சு. அவனுக்கு 10 மகன்கள். கடைசி மகனது பெயர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டிருந்தான். அன்பின் மிகுதியால் அக்குழந்தை எப்பொழுதும் கொஞ்சி குலாவி நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நிறையும். ஸோ இறுதி கட்டத்துல அவனுக்கு மரணம் கூட நெருங்குகிறது. அதை கூட அவனுக்கு தெரியறதில்ல. ஸோ இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மரணம் நெருங்கும் பொழுது ஒரு நாள் அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். அதனால் கலக்கமடைந்த தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்களும் வந்து அங்கே சேர்ந்து விட்டார்கள். ஸோ நாம வந்து இறக்கும் பொழுது நம்மளுடைய பகவானுடைய நாமம் சொன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு தூதர்கள் வந்து அழைத்து செல்வார்கள் அப்படிங்கறது வந்து இந்த வேதங்கள் பிரகாரம் சொல்லி இருக்கிறது. ஸோ அஜாமலின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்கள் தடுத்தனர். ஏன்னா அவன் நிறைய கெட்ட செயல்கள் எல்லாமே செஞ்சிருக்கான், அதர்மங்கள் நிறைய புரிந்ததால ஸோ கண்டிப்பாக அவன் வந்து வைகுண்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடையவே கிடையாது. ஹி இஸ் நாட் எலிஜிபிள் ஒன்லி. ஆனா நாராயணன் கூப்பிட்ட உடனே இவங்க வந்தாச்சு. இவங்க 2 பேருக்குமே வாக்குவாதத்தை நடக்கிறது. அதை வந்து அவன் வந்து அஜாமிலன் பார்க்கறான். பார்த்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு தான் செய்த தவறுகளை அவன் உணர ஆரம்பிக்கின்றான். யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையிலான வாத விவாதங்கள் நடக்கின்றது. யமதூதர்களும் எஜமானர் வழங்கிய அறிவுரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சொல்றாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு சொல்றாங்க, பக்தர்களுக்கு பாதுகாப்பு, பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம், யமராஜாரிடமிருந்து பாதுகாப்பு. இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு எல்லாருமே வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னா உயிர் போரும் போதுல நாம வந்து பகவானுடைய நாமத்தை சதா சர்வ காலம் நம்ம எப்பொழுதுமே வந்து அவருடைய நாமங்களை சொல்லிகிட்டே இருந்தாலே அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் இருக்கக்கூடிய அந்த நாமம் வந்து நமக்கு எந்த ஒரு ஆபத்து நிலையில கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த பெயர் வந்து கண்டிப்பாக நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் நமக்கு. அதுக்குதான் நீங்க வந்து அந்த பிராக்டிஸ் என்பது செய்யணும் அப்படிங்கறது சொல்லி, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம வந்து பக்தி செலுத்தும் போதும் சரி, சும்மா இருக்கும்போது கூட உள்ளுக்குள்ள வந்து நமக்கு அந்த ஜபம் வந்து போய்கிட்டே இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்கள் இல்லையே நான் சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிர்களுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த முழு முதற் கடவுளுக்கு இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. அவனுக்கு அப்பதான் புரிஞ்சது. அவனுடைய தவறையும் அவன் உணர ஆரம்பிக்கின்றான். அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு உயிர் அப்ப போறது கிடையாது. ஸோ இந்த வாக்குவாதத்துல வந்து 2 பேரும் திரும்பி போறாங்க. சில காலம் கழித்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ அவனுடைய தவறை அவன் உணர்ந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகேஷம் அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு பகவானுக்கு வந்து நிறைய சேவைகள் எல்லாம் செஞ்சு அவனுடைய பாவங்களை கழித்து ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து வைகுண்டத்துக்கு போனான் அவன் வந்து. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ நம்ம செய்த பாவங்களுடைய விளைவுகள் கண்டிப்பாக அனுபவிக்கத்தான் வேண்டும் ஆக்சுவலி. ஆனா நம்ம தவறை உணரும் பொழுதே நமக்கு அந்த பாவ விமோசனத்துக்கான மார்க்கம் கிடைக்கிறது. ஆனா எத்தனையோ பேருக்கு வந்து தான் செய்தது தவறு என்று உணரக்கூடிய தன்மையும் இருப்பதில்லை, அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசும் இருப்பது கிடையாது. ஸோ நாம எல்லாரும் முன்னாடி அக்செப்ட் பண்ணிக்கலன்னாலும் அட்லீஸ்ட் கடவுள்கிட்டயாவது நம்ம செய்த தவிர கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கணும். தட் வில் லீட் டு த பாப விமோசனம் ஆக்சுவலி. ஸோ ஆனா அப்ப நம்ம வந்து மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் வந்து பாவங்கள் செய்து சண்டே போயிட்டு நம்ம பாவ விமோசனம் வாங்கிட்டு மீண்டும் மண்டேல இருந்து இன்னும் பாவம் பண்ணணும்னு நினைக்க கூடாது. அது தவறு. ஸோ அந்த மாதிரி ஆஸ்டாரிட்டிஸ் கிடையாது.
நீங்க எந்த பாவம் பண்ணாலுமே அதுக்கான தண்டனை என்பது உண்டு. ஆனா அதுல இருந்து நீங்க விமோசனம் அடையணும்னாக்கா பகவானுடைய கருணை இருந்தா மட்டுமே முடியும். அவருக்கு யாரு என்ன எந்த சமயத்துல எப்படிப்பட்ட கருணை கொடுப்பாருன்றது அது அவரை பொறுத்தது. நாம அதை டிசைட் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 9th ஸ்லோகம் வாசிங்க. கவிம் புராணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணீயாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாத் அச்சிந்தய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசத் பிரஸ்தாத் பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர், அதாவது பகவானை பற்றி சிறப்புகள் இது. இப்படி யார் ஒருவர் வந்து புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்ற ஸ்லோகம் தான் இது. ஸோ அனைத்தும் அறிந்தவர் அவர், மிகவும் பழமையானவர். ஏன்னா ஹீ இஸ் த அனாதி இல்லைங்களா? அதாவது அனாதி காலத்திலிருந்தே இருந்தவர், ஆதி புருஷர், அனைவரையுமே கட்டுப்படுத்துபவர். அனைத்துமே வந்து அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறது. அணுவை விட சிறியவர், எல்லா சிறியவர்கள் எல்லாம் சிறியவர், உயர்ந்ததில் உயர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாமே அவர் தான். எல்லாவற்றையும் பராமரிப்பவர், இஸ் த மெயின்டெய்னர். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். இந்த பௌதிக செயலுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ் மோர் தென் எபோவ் த 3 குணாஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். புரிந்து கொள்ள முடியாதவர், நம்மளால அவரை முழுமையாக கண்டிப்பாக புரிந்து கொள்ளவே முடியாது. நாம வந்து ஒரு தூய பக்தராக ஆனா மட்டுமே அவரே நமக்கு வந்து தன்னை பற்றி நமக்கு விவரிப்பாரே ஒழிய நாம அவரை வந்து கண்டிப்பாக இந்த லிமிட்டெட் நாலேஜ்ல கண்டிப்பா முழுமையா நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர், இந்த பௌதிக உலகத்துக்கு அப்பாற்பட்டவர் அவர் வந்து என்று யார் ஒருவர் புரிந்து கொண்டு அவ்வாறாக எண்ணி தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வாறு எண்ணி தியானம் செய்பவர்கள் பகவானிடத்துக்கு செல்கிறார்கள். ஆனா நாம தியானம் செய்யும் பொழுது இது எல்லாமே மனசுல வரணும். சோ இவர் தான் உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிற அந்த நினைப்பு நமக்கு வந்தாலே கண்டிப்பா நம்பிக்கையும் சரணாகதியும் தானாக வந்து சேரும். சோ நாம அந்த பக்தி ஸ்ரத்தையோட செய்யக்கூடிய அந்த ஜபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய கருணைக்கு நாம வந்து பாத்திரமாகின்றோம். அவருடைய மெர்சி, அவருடைய கருணை இல்லாம நம்ம எந்த செயலுமே செய்ய முடியாது. இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பூமி பாரத்தை குறைக்கிறதுக்கு தான் வந்து மகாபாரத போரே நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ திரேதாயுகம் ஆன பிறகு நம்ம துவாபர யுகம் கடைசியில தான் வந்து இந்த கிருஷ்ண பரமாத்மாவே வந்தார் கீழே. ஸோ பூமி தேவி போயிட்டு நம்ம பிரம்மா கிட்டையும் சிவா கிட்டையும் இந்த பாரத்தை தாங்க முடியலை அப்படின்னு அழும் பொழுது ஸோ இவங்க எல்லாருமே வந்து விஷ்ணு கிட்ட வந்து போய் இந்த மாதிரி சொல்லும் தவம் அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட வந்து பிரேயர்ஸ் தான் பண்றாங்க. ஸோ அப்போ பகவான் வந்து சொல்றாரு இதுக்கான காலம் தருணம் வரும்பொழுது கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? ஸோ இந்த போர்ல வந்து கண்டிப்பாக நிறைய அழிவு என்பது உண்டு அப்படிங்கிறது வந்து இந்த பாரத்தை வந்து இறக்குவேன்றத வந்து சொல்றாரு. அதுக்கான அவதாரம் அவரை கீழே இறங்கி வந்தது தான் கிருஷ்ணா உருவம் ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை வந்து நிலைநிறுத்தணும். 3 காரணங்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களை ஃபர்ஸ்ட், தட் இஸ் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி. பக்தர்களை ரட்சிப்பதற்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் அவர் இந்த உலகத்துல வந்து அதாவது கீழே இறங்கி வரார். ஸோ 2 விதமான விரிவாக்கங்கள் அப்படிங்கறது வந்து நம்ம ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விலாச விரிவாக்கம், அதாவது பிரபவ விலாசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் 4 விரிவாக்கங்கள் பலராமன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மாவுடைய எக்ஸ்பான்ஷன் வந்து பலராம், அதுக்கப்புறம் வாசுதேவர், அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன் அண்ட் அனிருத்தா. இது கோலோகா சார்ட்ல நான் காட்டுறேன். இது வந்து ஆன்மீக உலகத்துல நடக்கிறது இந்த விரிவாக்கங்கள். நெக்ஸ்ட் வந்து பிரபாவ வெளிப்பாடுகள் பாத்தீங்கன்னாக்கா முழுமையான ஆற்றல் உடையவை. ஸோ அங்க எந்த டிஃபரன்ஸுமே இருக்காது. நாராயணாக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா சங்கர்ஷனுக்கும் இருக்கும், அதே மாதிரிதான் அனிருத்தனுக்கு இருக்கும், அதே மாதிரிதான் வாசுதேவனுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே சேம் லெவல் தான். ஆனா அதே வந்து வைபவங்கள் இந்த இடத்துல வரும்பொழுது, இந்த பௌதிக வளத்துக்கு வரும்போது ஓரளவு சக்தி வாய்ந்தவை, ஓரளவுக்கு தான். இங்க வந்து டிஃபரெண்ட் ஆக்சுவலி, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 15வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. மாம் உபேத்ய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானா சம்சித்திம் பரமாம் கதஹ. துக்காலயம் அசாஸ்வதம் அப்படிங்கிறது சொல்லணும். இந்த உலகமே வந்து துக்காலயம்,
சாஸ்வதம், சாஸ்வதம் என்பது நித்தியமானது, அசாஸ்வதம் என்பது அதாவது நித்தியமற்ற தன்மையை குறிக்கின்றது. ஸோ பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள், மகாத்மாவுடைய டெஃபனிஷன் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லைங்களா, போன சாப்டர்லயே படிச்சோம். யார் மகாத்மா அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. சோ இதுதான் அந்த துக்காலயம் அசாஸ்வதம் என்பதற்கு விளக்கம் வந்து துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர், அதாவது பிரம்ம நிலையை கண்டவர்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 16th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ பிரம்ம புவனால் லோகக புனர் ஆவர்த்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கும் மேலே வந்து அதாவது 17-14 லோகங்கள் கோலோகா சார்ட்ல இப்போ நான் காட்டுவேன். ஸோ நமக்கு மேலே இருக்கக்கூடியது மேல் உலகங்கள், நம்ம நடுவில் இருக்கோம் அதாவது புவர் உலகம். அதுக்கப்புறம் நமக்கு கீழே இருக்கிறது எல்லாமே கீழ் உலகங்கள். அதுதான் வந்து 3 லோகங்கள் ஜென்ரலாக கேட்டகரைஸ் பண்றது. ஸோ மேல இருக்கிற லோகத்திலையும் எப்பவுமே வந்து கலவரம் தான் இல்லைங்களா, அசுரர்கள் போயிட்டு தேவர்களுக்கு எப்பொழுதுமே தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கக்கூடியதுதான். அதே மாதிரி இந்த பூமியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் கலவரம் தான் எப்பொழுதுமே, எங்க பாரு சண்டை சச்சரவு. ஸோ இதெல்லாமே உண்டு. இங்கேயுமே வந்து நரகத்திலேயோ மிகவும் கொடுமையானது, அங்க எல்லாமே வந்து கடினமான வாழ்க்கை தான். ஸோ ஜென்ரல் கேட்டகரைசேஷன் மூவுலகம். ஆனா நமக்கு மேல வந்து 7 உலகங்கள் இருக்கு, நமக்கு கீழே வந்து 6 உலகங்கள் இருக்கு. நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா 8வது உலகமா இருக்கோம் நம்ம வந்து. ஸோ இந்த 17-14 லோகங்கள் நம்ம மிடில்ல தான் இருக்கோம் நம்ம வந்து. ஸோ ஜட உலகத்தின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து, ஸோ மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படிங்கிறது வந்து கிளியரா இங்கே நம்ம தெரிஞ்சுக்கணும். சொர்க்கலோகமும் வந்து பொருள் உலகம் தான் அப்படிங்கிறது, பிரம்மலோகமும் பொருள் உலகம் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஸோ ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகுந்த தாழ்ந்த லோகம் அதாவது கீழ் உலகம் அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும். எப்பொழுதுமே வந்து இட் இஸ் அ சைக்கிள். இந்த இது வந்து பிறப்பு என்பது கண்டிப்பா நம்ம பிறந்தோம்னாக்கா இந்த உலகத்துல வந்து நல்லது செஞ்சா சொர்க்கத்துக்கு போகிறோம், தீமை செஞ்சா கீழே நரகலோகத்துக்கு போகின்றோம். ஸோ அதனுடைய அனுபவம் முடிஞ்ச பிறகு சொர்க்கத்துக்கு தகுந்த மாதிரி சொர்க்கத்துல வந்து அனுபவிச்சுட்டு மீண்டும் இந்த உலகத்துக்கு திரும்பி வருவோம். நரகலோகங்களுக்கு போனா வர்றது வந்து கடினம் ஆக்சுவலி. ஸோ அங்கேயே வந்து நம்ம உழன்று இருக்க வேண்டிய கடினம். அதாவது இட் டிபெண்ட்ஸ், பாவத்தினுடைய அளவு பொறுத்து தான் நம்ம எத்தனை நாள் எங்க இருப்போன்றது வந்து டிசைட் பண்ணுவோம். அடுத்த பிறவி எங்கன்றதும் அதுதான் டிசைட் பண்ணும் ஆக்சுவலி. ஸோ ஆனால் என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பது கிடையாது, இது நாம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகங்களுக்கு எல்லாம் போனாலும் நாம திரும்பி வந்துகிட்டே தான் இருப்போம். ஆனா அதுக்கு மேல இருக்கக்கூடிய உலகத்துக்கு போனா நாம திரும்பி வருவது கிடையாது. எஸ், 18-19 3 ஸ்லோகமும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. व्यक्तयग सर्वाग प्रभवन्त्यगर आगमे रात्र्यागमे प्रलीयन्ते तैत्रवाव्यक्त संजगगे. 19th भूताक्रमग स एवायां भूत्वा भूत्वा प्रलीयते रात्र्यागमे वसत् पार्था பிரபவத்யகர் ஆகமே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மனிதன் கணக்குப்படி அதாவது நம்ம ஆல்ரெடி 4th சாப்டர்ல வந்து பிரம்மாவுடைய ஆயுள் எப்படி, அவருடைய இரவு வரும்போது என்ன நடக்கிறது, அவருடைய பகல் வரும்போது என்ன நடக்கிறது, 1000 யுகங்கள் கொண்டதுதான் அவருடைய ஒரு பகல். அதே மாதிரி டியூரேஷன் தான் அவருடைய இரவு. இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம். அதுதான் இது வந்து. ஸோ 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவினுடைய ஒரு பகல். அதே மாதிரிதான் அவருடைய இரவின் காலமும் என்றது நீண்டது என்றது நம்ம ஃபர்ஸ்ட் 17 ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ பகல் தோன்றும் பொழுது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மாக்கள் அனைத்துமே தோன்றுகின்றன. ஹி இஸ் கிரியேட்டிங், அவர் வந்து படைக்கின்றார். பின்னர் அவர் இரவு வந்தவுடன் மீண்டும் அவர்கள் அனைவரையுமே வந்து இணைந்து விடுகின்றனர். நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா அழிக்கப்படுகின்றன, அனிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ எல்லாருமே வந்து பகவானுக்குள்ள அடங்கி விடுகின்றோம். மீண்டும் மீண்டும் பிரம்மாவினுடைய பகல் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த கிரியேஷன் அதாவது ஆக்கம், அதான் சொல்றேன் இல்லைங்களா, கிரியேஷன் அது நடக்கிறது. ஆனா அவருடைய இரவு வரும்பொழுது நம்ம எல்லாருமே அனாதரவாக அழிக்கப்படுகின்றோம் அப்படிங்கிறது வந்து சொல்றதுதான் இந்த 3 ஸ்லோகங்களுமே.
ஸோ ஆனா இருப்பினும் இந்த 20வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா, எஸ் 20வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण। परस्तस्मात् पावो अन्यो अन्यो व्यक्तो व्यक्तात् सनातनगा यस सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति। हरे कृष्ण। இருப்பினும் தோன்றி மறையும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து பிறவிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட, அதாவது நம்ம எல்லாருமே ஜட இதுதான் நம்ம இல்லைங்களா, லீவிங் பீயிங்ஸ். இங்க வந்து நாம வந்து பிறக்கின்றோம் இறக்கின்றோம், இது சதா சர்வ காலம் நடந்துட்டே இருக்கக்கூடிய ஒன்று. ஆக்சுவலி தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. நம்ம கண்ணுக்கு புலப்படாத எதுவுமே தோன்றாதுதான். புலப்படக்கூடியது வந்து தோன்றக்கூடியதுன்னு அர்த்தம். நம்மளால பார்க்க முடியறதுன்னா மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். பார்க்க முடியாதது வந்து நம்ம கண்ணுக்கே புலப்படாதது வந்து தோன்றாத இடம். ஸோ அது பரமமானது, தட் இஸ் எட்டர்னல், என்றும் அழிவடையாதது, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய தன்மை. இவ்வுலகில் அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவடைவதில்லை. அதுதான் பகவானுடைய வைகுண்டம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 24 and 25 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. ओके माताजी। हरे कृष्णा। अग्निर्ज्योतिर् अगत् शुक्लग षण्मासा उत्तरायणं तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्म विदो जनगा धूमो रात्रिस्तदा कृष्णग षण्मासा दक्षिणायनं तत्र चान्द्र संजोதி யோகி பிராப்ய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. சோ பரபிரம்மனை அறிந்தவர்கள், அதாவது பாத்தீங்கன்னா பகவானை பற்றி அறிந்தவர்கள். சோ அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் நமக்கு தெரியும் உத்தராயணம் தட்சிணாயனம் எப்படின்னு தெரியும். தை 1 பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாசம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த 6 மாத காலம் வந்து உத்தராயண காலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இங்கிருந்து மார்கழி கடைசி வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா தட்சிணாயனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வளர்பிறை தேய்பிறை என்றது நமக்கு தெரியும். அதாவது சுக்லபக்ஷம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்லுவோம். பகல் இரவு இது ரெண்டுமே நமக்கு தெரியும். சோ ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அக்னி தேவனுடைய ஆதிக்கமா இருக்கக்கூடிய அந்த உத்தராயண காலத்திலயும் சரி, பகல் நேரத்திலையும், அதுக்கப்புறம் சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை காலங்கள்ல வந்து பகல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தை விட்டு சென்றால் அவன் பரமனை அடைகின்றான் அப்படின்னு சொல்லி எப்படிப்பட்டவர்கள்னா பரபிரம்மனை அறிந்தவர்கள் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இரவில் மற்றும் தேய்பிறை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இது என்னது தட்சிணாயனம் இந்த காலத்துல வந்து இறப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரலோகத்தை அடைகின்றார்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சந்திரலோகத்துக்கு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். ஆனால் அவருடைய பரம அந்த ஸ்தலத்துக்கு போனவங்க வந்து திரும்பி இந்த உலகத்திற்கு வரமாட்டார்கள் அப்படிங்கிற உத்தரவாதம் இந்த 2 ஸ்லோகத்துல கொடுத்திருக்காங்க. ஆனா இதுக்கும் மேல வந்து என்ன சொல்லியிருக்கார் பகவான், அவருடைய பக்தர் எந்த காலத்துல இருந்தாலுமே அவருடைய இடத்துக்கு சேருவார்கள். அவங்களுக்கு வந்து தட்சிணாயனமும் சரி உத்தராயணமும் சரி, அதுக்கப்புறம் சுக்லபட்சமும் சரி, கிருஷ்ணபட்சமா இருந்தாலும் சரி, இரவா இருந்தாலும் சரி, பகலா இருந்தாலும் சரி, இஃப் ஹி இஸ் எ பக்தா பியோர் டிவோட்டியா இருந்தா அவங்களுக்கு எந்த காலமா இருந்தாலும் பகவான் இடத்துக்கு போய் சேர்வார்கள் அப்படிங்கிற உத்தரவாதமும் இங்க சொல்லியிருக்காரு. எஸ் 28 வாசிங் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதேஷு யஞ்சேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் ஆத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்டவர்களுக்கு அதெல்லாம் வந்து இட் இஸ் விதி விலக்குன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல படிக்க போறோம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். சோ பக்தி யோகத்துல யார் ஒருத்தர் அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்களோ, வேதங்களை படித்தல். ஸோ அதாவது நம்ம எல்லாம் இப்ப பகவத்கீதா படிச்சுட்டு இருக்கோம், இதை வந்து பூரணமாக படிக்கணும். நம்ம வந்து அதாவது முழு மனதோட பக்தி கொண்டு படிச்சு அதுல பகவான் என்ன சொல்லியிருக்கார், வாழ்க்கைக்கு நம்ம என்ன தேவைப்படுது அப்படிங்கிற அந்த சாராம்சத்தை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தெரிந்து கொண்டு அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம
ஸோ தெரிந்து கொள்வது மாத்திரம் முக்கியம் கிடையாது. வி ஷுட் ஃபாலோ அண்ட் வி ஷுட் ஆக்ட். அது பிரகாரம் நடந்து கொள்வதற்கும் முயற்சி செய்யணும். யாகங்களை செய்தல், தவம் புரிதல். இப்பெல்லாம் தவம் என்பது ஜபம் செய்வது, தானம் கொடுத்தல், சேரிட்டி, அதாவது யாருக்காவது இல்லாதவர்களுக்கு நம்ம செய்றோம் இல்லையா, அந்த சேரிட்டி. கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், அதாவது கர்மயோகம் இல்லை ஞான யோகம், அப்படிப்பட்ட பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை ஒருவரும் இழப்பதில்லை. இதெல்லாம் செய்யக்கூடிய அனைத்து பலன்களும் ஒருவருடைய புண்ணிய அக்கௌண்ட்ல கண்டிப்பாக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவ அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். அதாவது நித்தியமான இடம் எதுன்னாக்கா பகவானுடைய வைகுண்டம் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இடம் தான் எப்பொழுதுமே நித்தியமானது. அங்க போனாதான் நம்ம திரும்பி இங்க வரமாட்டோம். வேற அதாவது இங்க இருக்கக்கூடிய சொர்க்கலோகம் அதுக்கெல்லாம் போனா மீண்டும் நாம திரும்பி வருவோம். எஸ், இப்போ வந்து நம்ம வந்து கோலோகா சார்ட் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த ஒரு இது மாத்திரம் முகுந்த மாலா தோற்றம் பார்க்கலாம். நம்ம குலசேகர ஆழ்வாரை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஆழ்வார்ஸ். ஸோ அவர் வந்து ஒரு பேசிக்கலி ஒரு அரசன் தான். ஆனா பகவான் மீது பக்தி கொண்டு பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலம் டிவோட்டிஸோட தான் அவருடைய அசோசியேஷனே இருந்துச்சு. ஸோ ஒரு காலம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசுல வந்து அரசாளுமையில வந்து அவர் எங்க விட்டு விலகி சென்று விடுவார் என்ற பயமே கூட வந்துச்சு அவங்களுக்கு. அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தை எழுதினது அவர் தான். ஸோ இந்த 4000 திவ்ய பிரபந்தத்திலையும் சில ஸ்லோகங்கள் அவர் எழுதியிருக்கார், சொல்லியிருக்கார், அதாவது குலசேகர ஆழ்வார். ஸோ இந்த முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண த்வீதய பத பங்கஜ பஞ்சாராந்திர மத் வைவமே விசது மானச ராஜஹம்ச பிரயாண சமயேத கபவாத பித்தை. அதாவது பிரயாண நம்ம பிரயாண காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கபம், வாதம், பித்தம், இந்த மூன்றுமே இது பிரகிருதி. இந்த உடல் வந்து பிரகிருதி தான் நமக்கு இல்லையா. இதுல 3 நிலைகள் இருக்கு இல்லையா, கபம், வாதம், பித்தம். இந்த கண்டா வரோதன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. அதாவது மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அப்படிங்களா, அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது குலசேகர ஆழ்வார்க்கு. கபம், வாதம், பித்தம் இவை எல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை வந்து ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால் கண்டிப்பாக இது பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம உடல்ல வந்து ஏதோ ஒரு பாகத்துல கொஞ்சமா தெரியாம வந்து ஒரு பிளேடாலேயோ இல்ல ஒரு கத்தியாலேயோ ஏதோ கட் பண்ணும்போது கட் பண்ணிட்டாலே இமீடியட்டா நம்ம எல்லா வேலையுமே அங்க போட்டுட்டு ஃபர்ஸ்ட் அதை தான் நம்ம அட்ரஸ் பண்ணுவோம் இல்லையா. ஏன்னா நம்ம உடல்ல வந்து ஒரு உபாதை, சிறிய உபாதை இருந்தாலும் நம்மளால எந்த ஒரு செயல்லுமே, பக்தி மாத்திரம் கிடையாது, எந்த செயல்லுமே நம்மளால முழுமையா ஈடுபடவே முடியாது. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வரும்பொழுது நம்மளால இந்த வாத பித்தம் கபத்தினால வந்து உயிர் பிரியும் தருவாயில பேச முடியாம போயிட்டு பகவானுடைய நாமத்தை நம்மளால சொல்ல முடியாம போயிட்டா என்ன பண்றது. அதுக்காக என்னை இப்பொழுதே அழைத்துக்கொள் பகவானே அப்படின்ட்டு வந்து என்னால இப்போ வந்து உன்னை பத்தி நினைக்க முடியும். எனக்கு வாத பித்தம் எதுவுமே இல்லை இப்ப இந்த சமயத்துல. அதனால வந்து என்னை இப்பயே அழைச்சுக்கோ பகவானே, உன்னுடைய நாமத்தை சொல்லுகின்றேன் அப்படின்ற அந்த இதுல தான் வந்து இந்த முகுந்தமால ஸ்தோத்திரத்துல வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பாடியிருக்கார். சோ ஏற்படும் மரணம் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற அந்த இதுதான் வந்து அவர் வந்து கொஷினா வைப்பார் ஆக்சுவலி. இப்போ வந்து நம்ம வந்து கோலோகா சார்ட்டுக்கு போகலாம். ஸோ ஐ வில் ஷேர் மை ஸ்கிரீன். அது ஒரு பிடிஎஃப். இந்த பிடிஎஃப் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல போடுவோம் நாங்க. ஸோ அங்கிருந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ வந்து சொல்ல போறேன். ஸோ பிரம்ம சமிதால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மதேவர் பாடி இருக்கிறது. ஸோ கோலோக நாமினி ஜதாமினி தலேஷ தஸ்ய தேவி மகேஷ ஹரிதாமஷு தேஷு தேஷு தே தே பிரபாவ நிச்சய விஹிதாச்சயேன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த கோலோகா சார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா
இந்த மேல் உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து சொல்றோம். இது வந்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடம், அது குலோலோக விருந்தாவனம் அப்படின்னு பேரு. ராமர் இருக்கக்கூடிய இடம் வந்து அயோத்தி என்று சொல்லப்படுகின்றது. இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வைகுண்டம் பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடியது நம்ம நாராயணா. நிறைய சொரூபங்கள் இங்க பாத்தீங்கன்னா பிரத்யும்னா இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம விஷ்ணுமூர்த்தி, நிறைய அவருடைய எண்ணற்ற விரிவாக்கங்கள் எல்லாமே அங்க வாசுதேவா, இங்க பாத்தீங்கன்னா வாசுதேவர் இருக்காரு, இங்க பாத்தீங்கன்னா சங்கர்ஷன் இருக்காரு. இதெல்லாம் செகண்ட் எக்ஸ்பான்ஷன்ஸ். இங்க அனிருத்ரா இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவருடைய அநேக வைகுண்டங்கள் வந்து சின்ன சின்ன உலகங்கள் எல்லாமே உண்டு. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரம்ம ஜோதி, இந்த பிரம்ம ஜோதி நமக்கு எப்படி ஆகாயம் இருக்கிறதோ அதே மாதிரிதான் அந்த மேல் உலகத்திற்கும் ஒரு ஆகாயம் உண்டு, எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும். இந்த உலகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிச்சமாக இருக்கும், பிரகாசப்படுத்தப்பட்டது. இதுக்கு எங்கேயுமே வந்து சூரியனோ சந்திரனோ இல்லை ஒரு அது அக்னினாலோ இந்த உலகம் வந்து பிரகாசப்படுவது கிடையாது. இது பர்மனன்ட், எப்பொழுதுமே வந்து அந்த பிரகாசம் உண்டு. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த பிரம்ம ஜோதி எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரகாசமாக இருக்கும். இந்த தோன்றாத அருவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை அந்த ரூபத்துல வந்து வழிபடுபவர்கள் இந்த பிரம்ம ஜோதியில வந்து கலந்து விடுவார்கள். சோ ஆனா அவங்க திரும்பி கீழே விழுறதுக்கான சான்சஸும் உண்டு ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்டர்ல இந்த வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல பாதி உலகம் வந்து சதாசிவ லோகம். சோ இங்க கீழே பாத்தீங்கன்னாக்கா மகாகால தாமா அப்படின்ட்டு. இங்க இந்த விரிஜா ரிவர், இந்த காரணா ஓஷனை கடந்துதான் நாம வந்து வைகுண்டத்துக்கு போக வேண்டும். சோ இங்க நம்ம பாத்தீங்கன்னாக்கா இது நம்மளுடைய உலகம். இந்த மாதிரி நிறைய உலகங்கள் உண்டு, ஆனா ஒரு உலகம் பத்தி நம்ம இப்ப படிக்கின்றோம் ஆக்சுவலி. சோ இங்க இந்த விரிஜா ரிவரை கடந்துதான் ஒரு உயிர் வாழி இறந்த பிறகு வந்து மோட்சகதிக்கு போனாலும் இது எல்லாத்தையும் கடந்துதான் செல்ல வேண்டும். அதுக்கு இவ்வளவு காலம் நின்றுருக்கு ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா படுத்துட்டு இருக்கவரு. சோ இங்க இருக்கக்கூடிய இந்த நாராயணனுடைய இது வந்து எக்ஸ்பான்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் ரிலேட்டட் தான், பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது தான். சோ ஃபர்ஸ்ட் விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா புருஷ அவதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதயாக்ஷ விஷ்ணு. அவருடைய சுவாசத்திலிருந்தும் உடல் நாளங்களிலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா அநேக பிரபஞ்சங்கள் எப்படி நூலில் வந்து முத்துக்கள் கோர்த்திருப்பது போல அவருடைய அந்த சுவாசத்திலிருந்து இந்த உலகங்கள் அனைத்தும் படைக்கப்பட்டன. மேலும் ரமாதேவி அப்படின்னா மகாலட்சுமியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த சுவாசத்திலிருந்து வந்தவங்க தான். சம்போ ஆல்சோ. அதுக்கப்புறம் மாயை வந்து பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து அவர்கிட்ட இருந்து வந்ததுதான். சோ மாயை வந்து யாரிடமிருந்து பிறந்தது? நம்ம கார்ணோதயா விஷ்ணு கிட்ட இருந்து வந்தவர் தான். சோ மாயை என்பவளை மணந்தவர் தான் வந்து சம்போ. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது முழுமை இவர் வந்து ததாசக்தியில தான் இருக்கிறது. நம்மள மாதிரிதான் சிவன் கூட பாத்தீங்கன்னாக்கா மார்ஜினல் பொட்டன்சி. ஏன்னா இஸ் எபோவ் த ஜீவாத்மானா, அது மட்டும் நமக்கு தெரியும். இஸ் நாட் அ ஜீவாத்மா லெவல், பட் ஹி இஸ் எபோவ் ஜீவாத்மா. நம்ம நாராயணனுக்கு பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பகவானுக்கு 64 ஆப்புலன்சஸ் சொல்லுவாங்க. வைபவங்கள்லயே பாத்தீங்கன்னா ஹையஸ்ட், அதாவது மேஜர் டிவிஷன்ஸ் அதுல வந்து 64 இருக்கு. ஆனா அதுல வந்து 55 வந்து நம்ம சிவபெருமான் கிட்ட இருக்கு. ஆக்சுவலி இஸ் த ஹையஸ்ட் எலிவேட்டட் டிவோட்டி ஆஃப் த மகாவிஷ்ணு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து இந்த ஜட பொருட்களாலான, இது எப்படி ஒரு தேங்காய் ஓடு ஃபுல்லா இருக்கிறத வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கலாம் ஒரு அனாலஜியா. அவுட்டர் கவர், அதுக்குள்ள ஒரு மட்டை, திக்கான மட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஓடு, அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒயிட்டான ஒரு இது, அதுக்குள்ள ஒரு தண்ணி. ஸோ எப்படி இருக்கோ தேங்காய் தண்ணி, அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு நட்ஷெல்ல வந்து இந்த பிரபஞ்சத்தை நம்ம வந்து கம்பேரிஷன் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மகத்தத்துவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த மெட்டீரியல் நேச்சர்னுடைய அவுட்டர் கவர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். திஸ் கால்ட் அஸ் அ மகத்தத்துவம். ஸோ இந்த பௌதிக இயற்கையினுடைய வெளி அவுட்டர் இது வந்து மகத்தத்துவம். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சபூதங்களோடும் அகங்காரம், அதாவது பாத்தீங்கன்னா ஜடசக்திகளாலான லேயர்ஸ் தான் இது எல்லாமே. இங்க பாத்தீங்கன்னாக்கா எர்த்து, அதுக்கப்புறம் வாட்டர், ஃபயர், ஈத்தர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதுக்கப்புறம் அகங்காரம். சோ இது அதுக்கப்புறம் மகத்தத்துவம். இத்தனையும் இருக்கிறது வந்து இது வந்து நம்மளுடைய ஒரு அண்டம். இது மாதிரி அநேக அண்டங்கள் உண்டு. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாவது புருஷர் யாருன்னாக்கா கார்போதயாக்ஷி விஷ்ணு. சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு எக்ஸ்பான்ஷன். எல்லாமே விரிவாக்கங்கள் தான். இங்க வந்து விராட் சொரூபமாக அவர்கள் இருப்பார்கள்.
இது எல்லாமே இன்ஃபீரியர் நேச்சர்ல இருக்கிறதுனால வந்து அங்க ஆன்மீக உலகத்துல எந்த ஆற்றல் இருந்ததோ அது அத்தனையுமே இங்க இருக்காது ஆக்சுவலி. ஸோ இட் வில் பி இன்ஃபீரியர். ஏன்னா இந்த உலகத்தோட வந்த பிறகு இட் வில் ஹாவ் சம் இன்ஃபீரியாரிட்டி. ஸோ அவருடைய நாபிலிருந்து தான் பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள். ஸோ இங்க மேல பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நான் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னாக்கா ஐ திங்க் லெட் மீ சி, இன்னும் இதுக்கு மேல எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல. ஐ திங்க் உங்களால எல்லாரையும் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் லோகம் மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா இருக்கக்கூடிய இடம், அதுதான் சத்தியலோகம். ரெண்டாவது தப்போலோகம், இங்க 4 குமாரர்கள், அதாவது பிரம்மாவனுடைய ஃபர்ஸ்ட் படைப்பு வந்து இந்த 4 குமாரர்கள் சனதா, சனகா, சனாதனா, இவங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க தான். ஸோ நெக்ஸ்ட் ஜனலோகம், இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஜாபதிஸ், தைத்தியர்கள், அப்புறம் தேவர்கள், அதாவது ஆதித்யர்கள் அப்புறம் தைத்தியர்கள், இவங்க எல்லாருமே வந்து இங்க இருந்தவங்களோட இருந்து பிறந்தவர்கள் தான். ஸோ அது வந்து ஜனலோகம். மகர்லோகம் பாத்தீங்கன்னாக்கா பிருகு முனி அண்ட் பிரஜாபதிஸ் இருக்கக்கூடிய இடம் இது. ஸ்வர்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்கலோகம் சொல்றோம் இல்லைங்க, அங்கே தேவர்கள் அனைவருமே இருப்பார். ஸோ சொர்க்கலோகத்துக்கு அதிபதி யாருன்னு நமக்கு தெரியும், இந்திரன் வந்து. அதுக்கப்புறம் புவர்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிட்ஸ், ஆவிகள் இருக்கக்கூடிய இடம் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பூர்லோகம், அதுதான் நாம் இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் அண்ட் அதர் மார்டல்ஸ், அதாவது 84 லட்சம் ஸ்பீஷீஸ் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் இந்த 7வது இது. 8வது இங்க நமக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து கீழ் உலகங்கள், நாம மிடல்ல இருக்கோம். இதுக்கு மேல இருக்கிறது எல்லாமே மேல் உலகங்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் நாம மத்தியில இருக்கோம், நமக்கு கீழே இருக்கிறவங்க எல்லா லோகமும் சேர்ந்து கீழ் உலகங்கள். 14 லோகங்கள் இது ஆக்சுவலி. அத்தல அப்படிங்கிறது வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா மாயை அப்படிங்கிற அதாவது டீமன்ஸ் அவங்க இருக்கக்கூடிய இடம். வித்தல அப்படின்னாக்கா லார்ட் சிவானுடைய ரிசைட்ஸ், லார்ட் சிவா ஆல்சோ ரிசைட்ஸ், அதாவது தேவ கணங்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ரிசைட் பண்றது. சுத்தல பலி மகாராஜா இருக்கக்கூடிய இடம் இது. அதுக்கப்புறம் வந்து தலாத்தல பாத்தீங்கன்னாக்கா மாயா, அகெயின் திஸ் இஸ் அன் அடோப் ஆஃப் தி சேம், இந்த 8வது இருந்தது இல்லையா, அந்த இதனுடைய கண்டினியூஷன் தான் இது. மகாதல பாத்தீங்கன்னாக்கா நாகர்கள் வாழ்கின்ற இடம், அதாவது இங்க வந்து வாசுகி இருக்காங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அனந்தன் அப்படிங்கிற சொல்ற அந்த நாகம் இருக்கக்கூடிய இடம் இது. அதுக்கப்புறம் வந்து ரசாதல, இங்க வந்து தைத்திய அசுரர்கள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் பாதாளம் அந்த இடத்துல வந்து வாசுகி நாகம் வந்து இருக்கின்றது. இது தவிர நரகலோகம் வந்து 28 நரகலோகங்கள் இந்த இதுக்குள்ளே உண்டு ஆக்சுவலி. ஸோ இது வந்து கார்போதாட்சி விஷ்ணு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதாட்சி விஷ்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இந்த ஷீரோதாட்சி விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர்வாழினுடைய ஹிருதயத்துல பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்காரு. ஐ திங்க் ஹோப் இந்த மேல் உலகம், அதாவது கீழ் உலகத்தை பற்றி நம்ம இருக்கக்கூடிய உலகத்தை பற்றி நான் ஒரு அண்டத்தை பற்றி சொன்னேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பார்க்க போறது இங்க வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணலோகம் மேல, அதாவது ஒரு லோகமா நான் சொல்லிட்டு வரேன். இது எதுவும் ஹை லெவல் லோ லெவல் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மேல என்னென்ன உலகங்கள் இருக்கு அப்படிங்கறது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரை சுத்தி 8 கோபிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த கோபிஸ் எல்லாம் வேற யாருமே கிடையாது, அவருடைய பக்தர்கள் தான். அவங்க எல்லாருமே பகவான் வந்து இறங்க இந்த புவி வாழ்க்கைக்கு வர போகின்றார், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை ரட்சிப்பதற்காகனாக்கா அவருக்கு பக்தர்கள் அவரை கூடயே சேர்ந்து வர்றதுதான். கீழே வந்து அவங்க எல்லாம் கோபிஸா இருந்தவங்க தான். அதே மாதிரி 16,000 மனைவிமார்கள்னா அவங்க எல்லாருமே பகவானுடைய பக்தர்களாக, அதாவது முக்தி அடைந்த ஆத்மாக்கள், முமுட்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட கீழே வந்தது. ஸோ அதனால்தான் நம்ம வந்து தவறான ஒரு கோணத்துல நம்ம நினைக்க கூடாது. அவர் வந்து எத்தனை வைஃப் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க. ஸோ ஆனா உண்மையிலே அவங்க எல்லாருமே வந்து தே ஆர் ஆல் ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட். ஸோ ஆல்ரெடி வந்து அவரோட சேர்ந்து அவர் கூட படையே கீழே வந்தது தான். மீண்டும் அவரோடய சேர்ந்து போனவங்க தான் அவங்க எல்லாருமே. ஸோ இந்த கோபிஸ் பாத்தீங்கன்னா 8 பேர், சுசித்ரா, விஷாகா, லலிதா, சுதேவி, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா துங்க வித்யா, அதுக்கப்புறம் ரங்கதேவி, அப்புறம் செம்பக லதா, அதுக்கப்புறம் வந்து இந்துலேகா. இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 8 பேர் வந்து மிகவும் அது ஹையஸ்ட் எலிவேட்டட் சோல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம. ஸோ அவருடைய அந்த கோலோகால பாத்தீங்கன்னா 4 வாயில்கள் இருக்கு. அந்த வாயில்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பது வந்து 4 வேதங்கள். பாத்தீங்கன்னாக்கா அதர்வ வேதா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சாம வேதம் இருக்கும், இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே வந்து யஜுர்வேதம். ஸோ அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னாக்கா ரிக்வேதம் இந்த பக்கம் சைட்ல. ஸோ அவருடைய கிருஷ்ணருடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னாக்கா பலராமரா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வாசுதேவா, சங்கர்ஷனா, அதுக்கப்புறம் பிரத்யும்னா. ஸோ இந்த 4 எக்ஸ்பான்ஷன்ஸ் தான் 4 வாயில்கள்ல இருக்கிறது ஆக்சுவலி.
ஸ்வேத தீபா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாயாப்பூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த உலகத்துல நாம் என்ன பாக்குறோமோ விருந்தாவனம், அங்கேயும் ஒரு விருந்தாவனம் உண்டு. இங்க ஒரு அயோத்தி இருக்கு, அதே மாதிரி மேல் உலகத்திலயும் ஒரு அயோத்தி உண்டு. சோ அங்க வந்து ராமர் இருக்கக்கூடிய ஸ்தலம், அந்த ஸ்தலம் வந்து அவருடைய இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து அயோத்தி. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வைகுண்டத்துக்கு 4 பக்கம் காவலர்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். ஜெயா விஜயா அது வந்து சங்கு கர்ணா அந்த வாயில். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சுமுகா என்ற வாயில பாத்தீங்கன்னாக்கா ததா விதாதா அப்படிங்கிற வந்து அதாவது அவங்க வாயில் காப்பாளர்கள் தான் இருப்பாங்க. குமுதா அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அந்த வாயிலுக்கு வந்து சந்தா அண்ட் பிரச்சண்டா அப்படிங்கிற அந்த வாயில் காப்பாளர்கள் இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா புண்டரிகா அப்படிங்கிற அந்த வாயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்ரா சுபத்ரா அப்படிங்கிற வாயுர் காப்பாளர்கள் இருக்காங்க. சோ இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாமே நம்ம இங்க போனா மீண்டும் நாம வரமாட்டோம். நாம எந்த ரூபத்துல பகவானை நாம நேசிக்கிறோமோ அந்த இடத்துல போய் நாம இருப்போம். இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா கருடாழ்வார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க இங்க வந்து. சோ கூர்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த என்னது நரசிம்ம அவதாரம் அவங்க எல்லாரும் கூட இங்க இருக்கு. நாராயணா, அதுக்கப்புறம் வந்து வசுதேவா, அதுக்கப்புறம் வந்து கேசவா, அனிருத்ரா, நிறைய விரிவாக்கங்கள். இது எல்லாமே சேம் பவர்ஸ் இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கும்பொழுது பவர் சிமிலர் தான். ஸோ அவருடைய ஆயுதங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா கான்ஷல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து பிறந்தவர் தான். சங்கு சக்கரம் கதை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கருடர் வந்து கருடனும் இந்த உலகத்துல கருடாழ்வாரா பிறந்தார் ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்கு எல்லாம் தாய் தந்தை என்பது கிடையாது. அவங்க டைரக்டாவே பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாருமே தோன்றினார்கள் அப்படிங்கிறதா நம்ம வந்து படிப்போம் நம்ம வந்து. ஸோ ஐ திங்க் இதோட இந்த கோலோக சார்ட் நான் ஸ்டாப் பண்றேன். ஸோ ஹோப் ஐ திங்க் உங்களுக்கு இந்த கோலோக சார்ட்டை பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் ஹரே கிருஷ்ணா. நீங்க ஏதோ ஸ்டோரி சொல்லுங்கம்மா. எஸ் மேம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். உங்களுடைய வீடியோ வரல. சாரி. இன்னைக்கு பில்வமங்கல டாக்கூர் பத்தி பேசணும். ஒரே ஒரு செகண்ட். 2 பார்ட்டுமே சொல்லிடுமா. டோன்ட் 2 பார்ட்டுமே சொல்லிடுங்க. ஓகே ஓகே. So just one second, I'll just shift for recording. I have already recording. அது ஸ்ட்ரீம்லைன்ல போயிட்டு இருக்கு. Okay okay, no problem. Sure, I'm just doing it on the computer. So Hare Krishna devotees. So இன்னைக்கு வந்து நம்ம வந்து பில்வமங்கல டாக்கூர் என்றவரை பத்தி பார்க்கணும். So பில்வமங்கல டாக்கூர் என்றவர் யாரு, அவர் லைஃப்ல என்ன நடந்துச்சுன்றது 2 பார்ட்ஸ் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா, பில்வமங்கல டாக்கூர் என்றவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய டிவோட்டியா இருந்த அவர் ஒருத்தர். இப்போ என்ன ஆகுதுன்னா, அவரோட எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவர் ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து அவர் ஃபேமிலியை விட ரொம்ப அட்ராக்ட் ஆகிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு ப்ராஸ்டியூட் பார்த்து, அந்த பெண்ணோட பேர் வந்து சிந்தாமணி அப்படின்னு. அந்த பெண் மேல அவருக்கு அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். அதனால அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, எப்போ என்ன நடந்தாலும் அந்த பெண்ணை வந்து விடாம டெய்லி அவர் மீட் பண்ணுவாரு. சோ அன்னைக்கு வந்து அவரோட அப்பாவோட இறுதி சடங்கை ஆனாலும் ஒரே மழை இடி எல்லாம் இருந்தாலும் அவர் வந்து அந்த பெண்ணை பார்க்காம இருக்க முடியாததால அவர் அன்னைக்கு நைட்டு கிளம்பினாரு, வந்துட்டு இருந்தாரு. அவர் வர பாதையில வந்து நிறைய இடைஞ்சல்கள். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் பயங்கரமான மழை, ரோடு அந்த தண்ணி ஃபுல்லா நிறைஞ்சு இருந்துச்சு. சோ அந்த நிறைஞ்சிருக்கிற டைம்ல வந்து அவருக்கு ஆப்வியஸ்லி போட் கிட்ட எதுவும் கிடைக்காததால ஒரு இறந்து போன பணத்தை வச்சுக்கிட்டு அவர் மெதந்துட்டு வந்தாரு. அது ஒண்ணு. அப்புறம் இன்னொரு ரொம்ப பெரிய ஒரு வால் இருந்துச்சு அந்த ரூட்ல வரைச்சு. அதை வந்து கிராஸ் பண்றதுக்கோசரம் ஒரு பாம்பு, இறந்து போன பாம்பை மேலே போட்டு அவர் எந்திரிச்சு வந்தாரு. சோ இந்த மாதிரி நிறைய அந்த வர பாதைகள்ல நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அவர் எதை பத்தியும் வரி பண்ணிக்காம அந்த சிந்தாமணியை பார்க்கணும்ன்ற இதுலயே வந்தாங்க. இந்த பெண்மணி யாருன்னா, இந்த பெண்மணி வந்து என்ன நினைச்சாங்கன்னா, இந்த மாதிரி மழையெல்லாம் இருக்கிறச்சே யாருமே அவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டாங்க, அதனால இந்த ஸ்கோப்பே இல்லை, நம்ம வந்து இவர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் தூங்கிட்டாங்க. சோ இவர் வந்து இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி அவர் மிடில் ஆஃப் த நைட் வந்து சேர்ந்து
டோரை நாக் பண்ண உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா திறந்துட்டு அந்த மூமெண்ட் வந்து அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராவே மாறி அவர் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு எஃபர்ட்ஸ் நீங்க என்ன பாக்குறதுக்கு பண்றதுக்கு வந்து நீங்க அதே எஃபர்ட் கொஞ்சமாவது நீங்க அந்த கிருஷ்ணரை பார்க்க வந்தீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவோ இடத்துக்கு கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு நீங்க வந்து பெரிய இடத்துல போய் சேருவீங்க அப்படின்னு. அந்த பேச்சும் அந்த வார்த்தை அவர் கேட்ட அந்த மறுச்சென்னம் என்ன ஆகுதுன்னா, அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் உடனே வந்து அந்த பெண்மணிய விட்டுட்டு அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு கிருஷ்ணரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ இந்த கிருஷ்ணரை பார்க்கலான்னு அவர் கிளம்புற ஒரு கதையில என்ன இன்னொரு பிரச்சனைனா, அவர் போற வழியில நான் ஆல்ரெடி சொன்னேன், அவருக்கு வந்து பெண்ணனா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு அட்ராக்ஷன் எல்லாம் ஜாஸ்தினால அவரால் கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள் வந்து கொண்டே இருக்கும் அவருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு வில்லேஜ் அந்த மூலமா போறச்சு வில்லேஜ்ல ஒருத்தர் பார்த்துட்டு அவரை கூட்டிட்டு போய் வீட்டுல வச்சுப்பாரு. அப்பவும் ஒரு பெண்மணி, அதாவது அவரோட வைஃப் வந்து அவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறச்சே அவரால் அந்த பொண்ணை பார்த்தா ஒரு நார்மலாவே ட்ரீட் நினைக்க முடியாது. அந்த பெண்மணியும் நோட்டீஸ் பண்ணிட்டு அவங்க புருஷன் கிட்ட அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி. அவரும் என்ன சொல்வாருன்னா, நீ பண்ண வேண்டிய சேவையை வந்து நீ பண்ணிட்டே இரு, நீ மத்ததெல்லாம் நீ வரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவாரு. சோ இதெல்லாம் ஆயிட்டு இந்த கதைகள் எல்லாம் முடிஞ்சிட்டு இவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பெண்கிட்டயே கூப்பிட்டு சொல்லுவாங்க, அம்மா எனக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஊசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை வாங்கிட்டு அவர் கண்ணையே குத்திக்கிறாரு. ஏன் அவர் அந்த மாதிரி பண்றாருன்னா, அவரால் வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த கண், அதாவது இதான் ஒரு சென்ஸ் ஆப்ஜெக்ட், அதை கட்டுப்படுத்த முடியாத நிலைமைனால அந்த கண்ணே நம்மளுக்கு வேணான்ற டிசிஷன் அவர் எடுத்துக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் வந்து அவர் ஆப்வியஸ்லி பிறவிலேயே பிளைண்டா இருந்தா அது வேற விஷயம், பட் நடுவுல பிளைண்ட் ஆனா ரொம்ப கஷ்டம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து அவர் வந்து இந்த மாதிரி நிறைய அவர் பின்னாடி வந்து ஆடி பாடி கதைகள் சொல்லி ரொம்ப அவரை பார்த்துக்கிட்டாரு. நிறைய நாட்களுக்கு அப்புறம் அந்த கிருஷ்ணர் எல்லாம் முடிஞ்சப்போ அவர் பாட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சுச்சு. அவர் கையை விட்டு போறச்சே அவர் என்ன சொன்னாருன்னா, கிருஷ்ணா நீ என் கையை வேணா விட்டு போலாம், ஆனா என் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவா இருக்கிற நீ வந்து என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சோ இதுதான் இந்த பில்வமங்கல டாக்கூரோட வேலை, இந்த நடந்த ஒரு விஷயம். இப்ப வந்து நம்ம வந்து இந்த லேட்டஸ்ட் மூவில தான் பிளாஷ்பேக் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த காலத்திலும் நிறைய பிளாஷ்பேக் இருக்கு. சோ இவரோட பிளாஷ்பேக்கை நம்ம பார்க்கலாம். நம்மளோட பிளாஷ்பேக் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, ஆனா இவரோட பிளாஷ்பேக் பாத்தீங்கன்னா நம்மளோட பிளாஷ்பேக்கும் இந்த மாதிரி ஒரு கதை இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன பிளாஷ்பேக்ன்ற தெரியுற கதையில போயிடாதீங்க, ஆனா எப்படி ஆகும்ன்றதை இதை பார்த்தோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, இதே பில்வமங்கல டாக்கூர் ப்ரீவியஸ் ஜென்மத்துல அந்த ஜென்மத்திலும் அவர் ஒரு நல்ல பிராமணர் ஃபேமிலியில நல்லா இருந்தாரு. அவர் எப்படின்னா நல்ல ரிச்சுவல்ஸ், பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு நிறைய தானங்கள் எல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம், அந்த யக்னங்கள் பண்றதுக்கே இப்போ இருக்கிற மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரா ஃப்ரீயா ஒரு இடத்துல உட்காந்து சொல்ற மாதிரி அந்த காலத்துல இல்லை இல்லையா. அப்ப வந்து நிறைய யக்னங்களுக்கு செலவாகும். அவர் எல்லா பைசாவும் அதுல செலவு பண்ணதுக்கு அப்புறம் அவர் போற வழியில என்ன பாக்குறாருன்னா, அவர் வந்து ஒரு பெண், இறந்து போன ஒரு பெண்ணோட டெட் பாடியை பாக்குறாரு. பார்த்த உடனே, அதாவது யார் இவன்னா, அவ ஒரு இளவரசி, 18 வயசு இளம் இளவரசி, ராஜாவோட பொண்ணுனால நல்ல கிராண்டா அந்த டெத் நடக்கிறது. அங்க வந்து நிறைய அங்க போட்டிருந்த அணிஞ்ச அந்த நகைகள் எல்லாம் இருக்கு. இப்போ சாட் ஓப்பனா இருக்கு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பர்டிகுலர் டெட் பாடியில இருந்து நம்ம இந்த நகைகள் எல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம யக்னங்கள் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெட் பாடியில இருந்து எடுக்கிறாரு. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த சாட் ஓப்பனா இருக்கிறதுனால அவர் பண்ணது கரெக்டா இல்ல தப்பா? அந்த டெட் பாடியில இருந்து எடுத்தது எஸ் கரெக்டா இருந்தா எஸ் சொல்லுங்க, நோவா இருந்தா தப்பா இருந்தா நோன்னு சொல்லுங்க, இல்ல ரைட் ராங் எது வேணா போடுங்க. இல்ல எதுவுமே போடாம சைலண்டா இருந்தீங்கன்னா நானும் சைலண்டா கதை சொல்லாம இருப்பேன். தேங்க்யூ. அப்பா ஹரே கிருஷ்ணா. எஸ், ஓகே, ரைட், ஓகே. நிறைய பேர் எஸ் சொல்லியிருக்கீங்க, சிலர் நோ ராங்னு சொல்லியிருக்கீங்க. சோ நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உடனே பில்வமங்கல டாக்கூருக்கு அந்த ஒரு அசுரீரி கேக்குது. அது யாருன்னா அந்த மகாராணி, அந்த இளவரசி சொல்றா, இந்த மாதிரி என்னோட நகைகள் எடுக்காத, உனக்கு நகை வேணும்னா நீ வந்து என்ன பண்றன்னா, நான் என்னோட வீட்டுல என்னோட அரண்மனையில இந்த இடத்துல நகை இருக்கு, அத போய் நீ எங்க அப்பா கிட்ட ராஜா கிட்ட சொன்னா அவரே அந்த நகைகள் எல்லாம் கொடுப்பாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பில்வமங்கல டாக்கூருக்கும் ரொம்ப சந்தோஷம், சரின்னு இம்மீடியட்டா ஒத்துக்கிட்டு அவர் உடனே வந்து அந்த நகைகள் எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு அவர் ராஜா கிட்ட போய் விஷயத்த சொல்றாரு. ராஜாவும் அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தா இது பொண்ணாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் எடுத்து உடனே வந்து இவர் கொடுக்குறாரு. சோ இந்த கதை இதோட முடியல.
அவர் அதெல்லாம் நான் ஆல்ரெடி சொன்னேன், யக்னங்கள் எல்லாம் பண்ணணும்னா ரொம்ப செலவாகும். இந்த யக்னங்களுக்கெல்லாம் செலவு ஆனதுல மறுபடியும் அவருக்கு போயிடுது. இப்ப என்ன நினைச்சாங்க, நம்ம எல்லாம் நினைப்போம் இல்லையா, அதாவது ஒருத்தங்க இறந்துட்டா ஒரு 12 நாள் தான் அது இருக்கும், அந்த பேய் சுத்திட்டே இருக்கும்ன்ற மாதிரி எல்லாம் நம்ம கோஸ்ட் மூவி பாக்குற மாதிரி கதைகள். இவரும் அதே மாதிரி ஒரு ஃபீலிங்ல வந்து போய் இதுதான் ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த நகைகள் எல்லாம் எடுக்கிறாரு. அதே அசிடிட்டி மறுபடியும் வந்து என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப கோவமா, நீ ஏற்கனவே ஒரு தடவை திருட்டுத்தனம் பண்ணியிருக்க, அதை நான் மன்னிச்சு விட்டுட்டேன், அடுத்த தடவையும் நீ பண்ணிட்டு இருக்க, இதை நான் விடவே மாட்டேன். இது வந்து என்னன்னா, இந்த தப்புனால நீ மறுபடியும் இந்த பெண்ணோட நகைகள் எடுத்ததால நீ வந்து பெண் மேல ஆசையாவே நீ பிறப்ப மறுபடியும் ஜென்மத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவருக்கு சபிச்சுட்டாங்க. எப்பவுமே ஒரு பெண்மணியோட சாபம் ரொம்ப விலை என்ன ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு வச்சுக்கோங்க. சோ இத வந்து கம்பேரே பண்ண முடியாததால இவங்க வந்து இந்த சாபம் கொடுத்துருப்பாங்க. சோ இது ஒரு கதை. இப்போ இன்னொரு கதை என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த கதையில இவர் பிறந்ததாலதான் இவருக்கு இந்த நிலைமையில மறுபடியும் பாத்தீங்கன்னா பில்வமங்கல டாக்கூரா இருக்கச்சு அவருக்கு வந்து எல்லா பெண்கள் மேலேயும் ஒரு அட்ராக்ஷன், அவரோட சாபம் அது. ஆனா அவர் ஆல்ரெடி பண்ண பூஜை புனஸ்காரங்கள்னால என்னதான் இருந்தாலும் அந்த கிருஷ்ணர் வந்து காப்பாத்துவார். நம்ம ஆல்ரெடி 6.41 படிச்சிருக்கோம், சுச்சிமான் ஸ்ரீமதன் கேயே. சோ என்ன சுச்சிமான் ஸ்ரீமதன் கேயேன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ரிச் ஃபேமிலியோ இல்ல ஒரு, அதாவது ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்டென்டல் ஃபேமிலி, ஒரு பிராமணா ஃபேமிலி அந்த மாதிரியோ இல்ல ஒரு பணக்கார ஃபேமிலியோ, வைஷ்ணவா சத்ரியா இருந்தா அவங்க வந்து எந்த சாப்பாட்டு கஷ்டமும் இல்லாம ரிலீஜியஸ் சர்வீஸ் கண்டினியூ பண்ணலாம். பேங்க் அக்கௌண்ட்ல நம்மளுக்கு அக்கௌண்ட் விட்டு போன பைசா இருக்காது, ஆனா டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம விட்டு போனதெல்லாம் இருக்கும். அதுதான் இதோட கணக்கோட ஸ்பெஷாலிட்டி. சோ அந்த மாதிரி பிறப்பீங்க அப்படின்னு சொன்னதாலதான் இவர் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த கதையில இவர் பண்ணது தப்பா சரியான்னு கேட்டதுக்கு ஒரு ஆன்சர், டிவோஷனல் சர்வீஸா இருந்தாலும் நம்ம பண்றது கரெக்டான விஷயத்துலதான் பண்ணணும். தப்பான விஷயத்துல பண்ணா, இப்போ யாராவது சொல்லுவாங்க, ஓகே நான் 4 பேரை கொலை பண்ணிட்டு அந்த பைசா எல்லாம் நான் வந்து, அதுவும் கெட்டவங்களதான் கொலை பண்றேன், அந்த பைசா எல்லாம் எடுத்து நான் டொனேஷன் கொடுக்குறேன் ஆர்ஃபனேஜ்க்கு அப்படின்னா கவர்மெண்ட் ஒத்துக்குவான், தூக்கி ஜெயில தானே போகும். அதே மாதிரிதான் கிருஷ்ணர் சர்வீஸும், உங்களுக்கோசம் தான் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ற தப்பு டெஃபினட்டா கிருஷ்ணரும் ஒத்துக்க மாட்டாரு. சோ நியாயமா அதுக்குதான் எது எடுத்தாலும் அண்ட் எல்லா லைன்லயும் இருக்கும், பேஸ்ட் ஆன் ரிலீஜியஸ் பிரின்சிபல், பேஸ்ட் ஆன் ஸ்கிரிப்டர்ஸ், இந்த 2 லைன் எல்லாத்தையுமே இருக்கும். நியாயப்படி பண்ண வேண்டிய நியாயமான பைசா தான் நம்ம கிருஷ்ணர். இது ஒரு கதை. இப்போ இன்னொரு பார்ட் ஆஃப் த ஸ்டோரி என்னன்னா, இந்த பெண்மணி இருக்கா இல்லையா, இந்த சிந்தாமணி அப்படின்ற பெண்மணி, இப்ப மறுபடியும் சாட் ஓப்பனா இருக்கு, அவ யாருன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? சிந்தாமணி என்றவங்க யாரு? சாட்ல போடலாம், இதுல வந்து மார்க்ஸ் எல்லாம் இல்ல, ஜஸ்ட் நீங்க கெஸ் பண்ணி. பிரின்சஸ், வெரி நைஸ், தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. ஆமா, ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு, பட் வெரி நைஸ் கெஸ். அந்த பிரின்சஸா இருக்கிறவங்க தான் சிந்தாமணி ஒரு ப்ராஸ்டியூட்டா பிறக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய பிராமணர், தப்பே பண்ணியிருக்கலாம் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவர் பண்ண தப்புக்கு டைரக்டா கிருஷ்ணர் செட்டில் பண்ணுவார். இவங்க வந்து 2 விஷயம் இவர்கிட்ட இவங்க கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மெட்டீரியல் அட்டாச்மெண்ட், அந்த நகை வந்து இறந்தப்பவும் அவங்களால விட முடியல, அது வந்து ரொம்ப தப்பான ஒண்ணு, ரைட்? 2வது வந்து ஒரு வைஷ்ணவா, அதாவது பிராமணா இருந்த ஒரு வைஷ்ணவாவை வந்து திட்டவே கூடாது, நம்ம தப்பே பண்ணியிருந்தாலும் திட்டக்கூடாது. இது வந்து அவர் கிருஷ்ணர் பார்த்து பாருன்னு விட்டுருணும். அவங்க வந்து அவருக்கே சாபம் கொடுத்ததால சாபம் பலிச்சாலும், ஏன்னா அவர் பண்ண தப்புக்கோசரம் அந்த சாபம் பலிச்சுச்சே தவிர அந்த பாவத்துல நம்மளும் பாதி எடுத்துக்கணும். அதாவது ஒருத்தரை பத்தி நம்ம தப்பா பேசணும்னா, அதாவது கண்டிக்கிற ரைட் இருந்தா, நம்ம ஒரு அம்மாவாவோ டீச்சரா இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ரைட் இருக்கு. இல்லாத பட்சத்துல நம்ம யாரையாவது தப்பு பேசணும்னா அவங்க பண்ண பாவ கர்மங்கள்ல 50% வருது. இதுதான் இந்த பிரின்சஸோட ஸ்டோரி. பிரின்சஸா இருந்தவ எந்த மாதிரி லெவலுக்கு இறங்கிட்டா, ஆனா இந்த 2 பேருமே ஒரு லெவலுக்கு நல்ல இது இருக்கிறதால அவங்க வாயாலேயே இந்த பேச்சும் அவர் கேட்டுச்சு. அந்த பெண்மணியையே அவர் வந்து என்னவா எடுத்துக்கிட்டாருன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா எடுத்துக்கிட்டாரு. இதுதான் அவரோட மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. சோ இதுதான் இவங்களோட ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில இருந்து நமக்கு தெரிய வேண்டிய 3 காரியங்கள், என்னதான் ஆனாலும் வைஷ்ணவ அவதார் ஒரு பிராமணரையோ வைஷ்ணவையோ திட்டவே கூடாது, அது ஒண்ணு. 2வது, நல்ல காரியங்களா இருந்தாலும் கிருஷ்ணருக்கோசரம் பண்றது நல்ல விஷயமாதான் சம்பாதிக்கணுமே தவிர அதர்மத்துல சம்பாதிக்கவே கூடாது. 3வது வந்து நம்ம பண்ற ப்ரீவியஸ் ஜென்ம கர்மங்கள் நம்ம கேரி ஃபார்வர்ட் ஆகும். சோ ப்ரீவியஸ் ஜென்மத்துல யாரா இருக்கும், என்னமா இருக்கும் நினைச்சே பார்க்க வேண்டாம். பிரின்சஸா இருந்தாலும் நம்ம நிலைமை மோசம், இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம நிலைமை மோசம். அதனால நிறைய பேர் வந்து நான் புனர்ஜென்மத்துல என்னவா இருக்கேன்னு நினைப்பீங்க, அது நினைப்பே வேண்டாம். இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நினைப்பாங்க, ஐயோ நான் ஒரு இளவரசியா இருந்து என்னோட நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்க.
நம்ம அந்த மாதிரி ஐயோ அப்படின்னு நினைக்காம கிருஷ்ணா அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா என் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா அண்ட் தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு போல்ஸ் போட்டுருங்க. டவுட்ஸ் இருந்தா நீங்க சாட் விண்டோல போடுங்க. ஐ திங்க் இந்த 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 மந்த் வந்து யாருமே கொஷினே கேட்கவே இல்லை, டவுட்ஸே கேட்கல. எனக்கு ஒண்ணு தெரியணும், எல்லாமே புரிஞ்சுடுதா இல்ல எதுவுமே புரியலையா? ஏன்னா ஒவ்வொரு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க டிவோட்டீஸ். ஸோ ஐ வாண்ட் டு நோ அபவுட் திஸ் பேட்ச். ஸோ எனிதிங் மிஸ்ஸிங் ஃப்ரம் அவர் எண்ட் ஆர் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கிறது பக்குவத்தை பகவான் கொடுத்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் உங்களை விட. ஐ வில் பி த ஃபர்ஸ்ட் ஹாப்பியஸ்ட் பர்சன். ஸோ உங்களுக்கு டவுட் எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா தட் வில் மேக் ஏதோ நான் சொல்லி கொடுத்த இந்த ஒரு 1% 2% ஞானம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அடைஞ்சிருக்கு. ஐ எம் நாட் எ கிரேட் பர்சன். ஸோ ஆனால் பட் வாட் எவர் ஐ நோ ஐ ஹாவ் ரெட் ஃப்ரம் மை சிக்ஷா குரு, அதை அப்படியே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன் நான். ஸோ ஐ வாண்ட் டு நோ அட்லீஸ்ட் சம்திங். எல்லாருமே ஏதாவது சொல்லணும். ஐ வாண்ட் டு நோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியணும். ப்ளீஸ் ரெஸ்பாண்ட். சாட்ல போடுங்க. கிருஷ்ண பிரபு மாதாஜி போல் தெரியுது.